Hare Krishna, Prabhu. Thank you very much. Hare Krishna. हरे कृष्ण माताजी, नमस्कार. Namaskara, Mataji. Hare Krishna, Prabhu. Thank you very much. Hare Krishna. हरे कृष्ण माताजी, नमस्कार. Namaskara, Mataji. Jaya Radha Madhava Kunja Bihari कुंज बिहारी जय राधा माधव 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 जय बिहारी जय गोपी जनवल्लभा गिरिवरदारी जय गोपी जनवल्लभा जय गोपी जनवल्लभा गिरिवरदारी जय गोपी जनवल्लभा गिरिवरदारी यशोदनन्दन व्रजजनरञ्जन यशोदनन्दन ब्रज जनरञ्जन यशोदनन्दन व्रजजनरञ्जन यशोदनन्दन ब्रज जनरञ्जन यमुनधीरावनचारी वनचारी यमुनधीरावनचारी यमुनधीरावनचारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव जय बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव जय बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. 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 நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் செய்வ நரோத்தமம் நரம் செய்வ தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு நித்யாம் பாகவத சேவயாம் நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தேர்பவதி நைஸ்திகி. பக்தேர்பவதி நைஸ்திகி. So, reading from Bhagavatam number 36வது ஸ்லோகம். ஒரு நிமிஷம். முப்பத்தி ஆறு மாதாஜி. 36. நேற்றைய சோகம் உங்களுக்கு புரிஞ்சதா? லாஸ்ட்ல கொஞ்சம் டெக்னிக்கலா இருந்தது. உங்களுக்கு எல்லாம் விளங்கினதா? அது ஏதாவது டவுட் இருக்கா? ஏன்னா நீங்க அவ்வளவு சைலண்டா இருந்தீங்க, அதனாலதான் கேட்குறேன். புரியலைன்னா ஒரு வார்த்தை அதை பத்தி இன்னொரு வாட்டி நான் சொல்றேன். நான் அதனாலதான் கேட்குறேன். மத்தஜி கொஞ்சம் வந்துட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு வேர்ட் நீங்க சொல்லி முடிக்கிறதுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்குள்ள அடுத்த வேர்ட் போயிடுறீங்களா? அதனால எனக்கு புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க மத்தஜி. கொஞ்சம் ஃபாஸ்டா இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் மத்தஜி. வெரி சாரிங்க மத்தஜி. நோ இஷ்யூஸ். சுருக்கமா முதல்ல சுருக்கமா சொல்லுங்க மாதாஜி. ஓகே ஓகே, நான் சொல்றேன். தேங்க்யூ ஃபார் கிவிங் த ஹானஸ்ட். எனக்கும் அப்படித்தான் மாதாஜி. முந்தியெல்லாம் கொஞ்சம் இப்ப கொஞ்சம் மெதுவா சொன்னா நல்லா இருக்கும் தோணுது. மாதாஜி இங்க சொல்றதை விட கொஞ்சம் ஃபாஸ்டா போனா அப்படி தெரியும். ஆமாங்க மாதாஜி, அது வந்து இங்கிலீஷ் வேலையா இருந்தா லாங்குவேஜ் வேலை எங்களுக்கு ப்ராப்ளம். அதனால கொஞ்சம் ஆன்சர் பண்றது அப்படிதான் மாதாஜி. ஒரு சில இது மட்டும் கொஞ்சம் ஸ்பீடா போயிட்டீங்க மாதாஜி. அப்ப நீங்களே கூட கேட்டீங்க நான் கொஞ்சம் வேகமா போறேனோ அப்படின்னு. மீதி எல்லாம் ஃபுல்லா அப்படி இல்ல. தேங்க்யூ ஃபார் யுவர் ஹானஸ்ட் ஃபீட்பேக். ஏன்னா இங்க சொல்றதே உங்களுக்கு புரியறதுக்காக தான் சொல்றதே. அதையும் நான் கரெக்டா செய்யணும் இல்லையா? அதுக்காக தான் கேட்டேன். மொத்தத்தி தமிழ்ல படிச்சிருக்கிறதால ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிஞ்சது. ஆனாலும் வந்துட்டு புரிஞ்சுதான்னா கொஞ்சம் சிரமமா இருந்தது மத்தாச்சு. ஆமா, கொஞ்சம் அதுவும் 2-3 இது மட்டும்தான் நடுவுல. இது எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் ஸ்லோகம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும். நீங்க அந்த சமயத்துல கூட கேட்டீங்க நான் கொஞ்சம் வேகமா போறேனோ அப்படின்னு கேட்டீங்க. அந்த நீங்களே அதை இது பண்ணிருக்கீங்க. Great Mataji, great. Thank you for your all wonderful feedback and association. Okay. So, இறைவனது தாமரை திருவடிகளின் தூசியினை சரணடைந்தவன் ஆறுவகை பௌதீக குணங்களான பசி, தாகம், சோகம், மோகம், மூப்பு, மரணம் போன்றவற்றை கடந்த மனம் மற்றும் ஐம்புலன்களையும் வெல்லக்கூடியவனாகின்றான். அப்படின்னா யார் ஒருத்தர் பகவானுடைய திருவடிகளை சரணாகதி அடைந்திருக்கிறார்களோ அவங்களுடைய புலன்கள் இல்லையா, மனம், புத்தி எல்லாமே பக்குவம் அடைஞ்சிருக்கும். அதை கொண்டு அவன் என்ன செய்வான்? இந்த மாதிரி அவனுக்கு பசி, இப்போ
நார்மலா ஒரு மனிதனுக்கு வந்து பசி வரும்பொழுது பொறுக்க முடியாது இல்லையா? நீங்க அப்ப அவங்களுக்கு உணவு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஃபாஸ்ட்டாவே சாப்பிடுவாங்க. நான் கூட அப்படிதான் ஃபாஸ்ட்டாக தான் சாப்பிடுவேன். ஓகே, பசி என்னும் போது கண்டிப்பா சாப்பிட்ருவோம். ஆனா இப்போ நமக்கு அந்த எங்க வீட்லயே வந்து சின்ன வயசுலயே வந்து எனக்கு கோபம் வரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இது ஒண்ணுதான். எனக்கு பசிக்கும் பொழுது சாப்பாடு கொடுத்துடணும். எங்க அம்மா இப்ப கூட சொல்லுவாங்க, எனக்கு பசிக்கும் போது சாப்பாடு கொடுத்துட்டா எனக்கு, ஏன்னா நிறைய படிப்பேன் அந்த மாதிரிலாம் இருந்ததுனால என்னால பசி மட்டும் தாங்கவே முடியாது. அதே மாதிரி என்னை யாரும் தூக்கத்துல வந்து டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. ஸோ அதாவது சாப்பாடு முக்கியமா, தூக்கம் முக்கியமான்னு யாராவது கேட்டாங்கன்னா எனக்கு தூக்கம் தான் முக்கியம்னு சொல்லுவேன். சாப்பாடு கூட தேவையில்லை. அப்படி ஒரு சுபாவம் எனக்கு. ஸோ கோவம் வர்றதே எனக்கு அது ஒண்ணுத்துக்கு தான். அந்த அப்படிப்பட்ட கோவமா இருந்தேன்னா, என்னை விட பெருசா கோவமா இருக்கக்கூடியவரை தான் நான் திருமணம் பண்ணிட்டேன். இப்ப என்னுடைய கோவம் எங்க பஞ்சா பறந்து போயிடுச்சு. இப்ப தூக்கம் பத்தியான கவலையும் இல்ல, அதாவது பசிய பத்தியான வருத்தமும் இல்ல. அந்த மாதிரி ஆயிடுது ஆக்சுவலி. அப்படின்னா நம்ம அந்த கோபத்தினுடைய வீரியத்தை பார்க்கணும் இல்லையா? கோபம் என்ற சுபாவம் வந்து எப்படி ஒரு மனுஷனை வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுது அப்படிங்கறத வந்து பார்க்கணும். நானே கோபம் என்று நினைச்சா என்ன காட்டிலுமே நிறைய கோபமா இருக்கக்கூடியவரை தான் நான் திருமணம் பண்ணிட்டேன்றது திருமணம் ஆன பிறகு தெரிஞ்ச பிறகு என்னுடைய கோபம் இருந்த இடமே தெரியாம போயிடுது. அவ்வளோ சைலண்ட் ஆகிறதுக்கான காரணமே வந்து நம்மளை விட இன்னும் பெரிய ஃபோர்ஸ் ஒன்று இருக்குன்னா நாம் என்ன ஆயிடுவோம்? நம்ம ஒண்ணுமே பண்ண மாட்டோம், கும்பன் ஆயிடும் இல்லையா? அதாவது எல்லாத்துக்குமே அப்பா அம்மா சொல்லுவாங்க, நீ வந்து உனக்கு வந்து பசி வந்தா உன்னால தாங்க முடியாது, அடுத்து வந்து தூக்கத்தை வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, யாராவது எனக்கு தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்பிச்சா அவ பத்திரகாளி ஆயிடுவா, அதனால அவளை எழுப்பாதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அப்படி இருந்தா இப்போ எப்ப வேணாலும் எழுப்பலாம். அதாவது லைஃப்ல ஒரு வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னாக்க எப்படி எல்லாம் நமக்கு திருப்பம் வருது. அது நல்ல திருப்பமா இருக்கலாம், கெட்ட திருப்பமா கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா இந்த கோவத்தை அடக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம பகவத்கீதையில படிச்ச பிறகுதான் தெரிஞ்சு. அது அஜ்ஞானத்தினுடைய சுபாவம்னு படிக்கும் பொழுது, ஐயோ இவ்வளோ மோசமான ஒரு கேரக்டரோட தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேனா அப்படின்னு ஒரு மனசுல எனக்கு ஒரு உறுத்தல் இருந்துட்டே இருந்தது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட நான் கோவப்பட்டேனா, ஸோ அம்மாவை வந்து கஷ்டப்படுத்தினனா அப்படின்லாம் வந்து யோசிக்க தோணும். ஸோ இந்த அறுவகை குணங்கள், பசி, தாகம் இல்லையா? எஸ்பெஷலி இந்த மத்த எல்லாத்த விட வந்து பசி, தாகத்தையும் பசியையும் நம்மளால அடக்கவே முடியாது இல்லையா? பசியை கூட அடக்கலாம், ஆனா தாகம் வந்துருச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு கிளீனா இருந்தா கூட போறோம் குடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மனசு நமக்கு வந்துடும். கிடைக்கவே இல்லை, தண்ணியே கிடைக்கலனாலும் ஏதோ கிடைச்சதை வந்து வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். நீர் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இந்த இந்த பசிக்கு எல்லாத்துக்குமே ஒரு டாலரன்ஸ் ஆக்சுவலி, அதாவது பொறுமை. பசி எடுத்தாலும் இப்ப இந்த நம்ம ஏகாதசி ஒரு பொழுது இருக்கிறோம் இல்லையா? எதுக்கு அதெல்லாம் நம்ம இருக்கிறோம்? நம்மளோட புலன்களை பக்குவப்படுத்துறதுக்கு தான். பசி என்ற உள்ள ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வெளியில இண்டிகேஷன் வரும். எனக்கு பசிக்குது, எனக்கு இவ்வளவு நேரத்துக்கு வந்து சாப்பாடு இருக்கணும், சாப்பிடணும் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும் இல்லையா? அந்த பசி அந்த உணர்வு வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்குவம் அடையறதுக்கு தான் நம்ம வந்து ஏகாதசி ஒரு பொழுதே இருக்கிறது. மேலும் உணவு நாம எவ்வாறு உண்ணணும் அப்படிங்கிறதுக்குமே நமக்கு ஒரு படிப்பினை அதெல்லாமே. ஸோ எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் சாப்பிட முடியாது இல்லையா? எதை வேணாலும் சாப்பிட முடியாது. தட் இஸ் நாட் த வே. அங்கரை வந்து நம்ம வந்து அந்த மாதிரி வந்து தணிக்க கூடாது. அதனால என்ன ஆகுனாக்கா, நம்ம வயிற்றுக்கு என்ன மாதிரியான உணவுகள் எல்லாமே போடுறோமோ அதனுடைய பாவம் எல்லாமே நம்முடைய பேச்சு, செயல் எல்லாத்துலயுமே வந்து வெளிப்படும். ஓகே, குக் பண்றவங்களுடைய குணாதிசயம் கூட அந்த உணவுல வந்து பரிமாறப்படும் என்பது சொல்லப்படுகிறது இல்லையா? அதனாலதான் பிரசாதத்தை ஸ்வீகரிங்கோ இல்லையா? அவன் எந்த மென்டாலிட்டியோட அவன் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் ஒரு முறை சுவாமிக்கு நம்ம அர்ப்பணித்து விட்டால் அது வந்து தூய்மை அடைந்து விடுகிறது இல்லையா? என்ன ஓட்டங்கள் இருக்கலாம், அந்த உணவினால் வரக்கூடிய அந்த பதார்த்தங்களுக்கு இருக்கக்கூடிய அதை நாம என்ன பண்றோம், வெட்டி அதை தான் நம்ம செய்யறோம் இல்லையா? ஸோ ஈவன் வெஜிடபிள்ஸ் எல்லாத்துக்குமே வந்து த லெஸ் கான்சியஸ்னஸ் இருந்தாலும் அதுலயுமே அந்த சிறு உணர்வு என்பது இருப்பதால அந்த ஜீவனுடைய உணர்வை வந்து நாம என்ன பண்றோம், அதாவது நம்ம வெட்டி இது பண்றதுனால அது வந்து ஒரு அதுவுமே பாவம் தான். ஸோ அந்த பாவத்துல இருந்தும் அந்த உணவு வந்து நீக்கப்பட வேண்டும். அதுக்குதான் சுவாமிக்கு வந்து நாம என்ன பண்றோம், நைவேத்தியம் பண்றோம். ஸோ உண்மையிலே சுவாமிக்கு எதுவுமே தேவையே கிடையாது நம்ம கிட்ட. அவர்கிட்ட இல்லாததா என்ன, எல்லாமே அவருடையது தான். எங்க இருந்து எது வேணாலும் அவர் எடுத்துக்கலாம். ஸோ அவர் தான் பரம உரிமையாளர் அப்படின்னு நம்ம எல்லா இடத்துலயுமே படிக்கிறோம் இல்லையா? சுப்ரீம் ஓனர்ஷிப்பே அவர் தான், ப்ரொப்பரேட்டர் அவர் தான் அப்படிங்கறத படிக்கிறோம். ஸோ அதனால இந்த பசியையுமே வந்து உள்ளுக்குள்ள, அதாவது அன்னமய கோஷால இருந்து பரமாத்மாவா இருந்து நமக்கெல்லாம் ரட்சிக்கிறார் இல்லையா? வயிறு வயிறு நல்லா இருந்தாதான் மற்ற உடல் பாகங்களுமே நல்லா இருக்கும். அதனால நாம இந்த வயிற்றுக்கு போடக்கூடிய உணவு வந்து சுத்தமாகவும் இல்லையா,
அதாவது சாத்வீகமாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுவதற்கான காரணமும் அதுதான். ஏன்னா எதை வேணாலும் சாப்பிட்டா ஜீரணம் பண்ணக்கூடிய வயிறு நமக்கு கிடையாது. அதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் இல்லையா? எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம், எதை வேணாலும் சாப்பிடலாம்னா தட் இஸ் நாட் அட் ஆல் அப்ளிகபிள். ஸோ இந்த பக்குவம் அடையிறதுக்கு நாம ஏகாதசி ஒரு பொழுது இருக்கிறோம். அப்ப நம்ம புலங்கள் எல்லாம் என்ன ஆகுது? பக்குவம் அடைகிறது. தாகம் நிர்ஜல ஏகாதசி இருக்கிறாங்க இல்லையா? தாகத்தையுமே பக்குவப்படுத்துறது. இது கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்ட்டு இல்லை, பக்குவப்படுத்துறது. ஆக்சுவலி இல்லாத சமயத்துல அதை வந்து இல்லை என்ற ஏக்கம் இல்லாம நம்ம வாழணும். இருக்கிறத பக்குவமா உபயோகப்படுத்தணும். எவ்வளவு தேவையோ அவ்வளோ மிதமா உபயோகப்படுத்தணும். இந்த மாதிரியான குணாதிசயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட வர்றதுக்கு தான் நம்ம உபவாசமே இருக்கிறது. இது மன ரீதியாகவும் நாம் எடுக்கக்கூடிய அதாவது செய்யக்கூடிய செயல்களுடைய பக்குவத்திற்கு இது உதவுகிறது. அதுவும் அதே மாதிரி இந்த உடல் ஸ்தூல உடல்லையுமே ஆரோக்கியத்தை உண்டு பண்ணுகிறது. எல்லாருடைய உடல்லையுமே கேன்சர் செல்ஸ் உண்டு. ஓகே, ஆனா அந்த கேன்சர் செல்ஸ் எல்லாமே டீஆக்டிவேட் ஆகணும்னாக்கா இப்படிப்பட்ட உபவாசம் நம்ம பண்ணும் பொழுது இட் வில் டை, அதாவது அது மரணிக்கும். ஆக்சுவலி இதுதான் சயின்டிபிக்கா சொல்லப்படுகிறது. ஓகே, சயின்ஸ்லயுமே இது நமக்கு நன்மை தான். உபவாசம் பகவானுக்கு பக்தி கொண்டு இருக்கும் பொழுது தட் இஸ் குட். ஆனா அதனுடைய பலன் நமக்கு ஆரோக்கியத்தை நம்முடைய உணவு உண்ணக்கூடிய பக்குவம் இது எல்லாமே நமக்கு சரியான முறையில கொடுக்கிறது இல்லையா? ஸோ இந்த பசி தாகத்தை நாம பக்குவப்படுத்தினா அடுத்து சோகம் மோகமுமே பக்குவமாயிடும் இல்லையா? சோகமா இருந்தாலும் அதை பெருசா எடுத்துக்க மாட்டோம். நமக்கு மோகமும் ஒன்றின் மீது இது அடைந்தே தீரணும்ன்ற அந்த அடர்ந்த ஆசைகள் கண்டிப்பாக இருக்காது. விடாபிடியான ஆசைகள். ஓகே ஓகே, கிடைச்சா உபயோகப்படுத்தலாம், கிடைக்கலன்னாலும் இருக்கிறதை கொண்டு நாம இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பக்குவம். அதுக்கப்புறம் மூப்பு மரணம் என்பது உடலுக்குத்தான் ஒழிய ஆன்மாவுக்கு கிடையாது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும்னாக்கா நாம இந்த பௌதிக குணங்கள்ல இருந்து நாம விலக முடியும். விலகிறதுன்றவரை அதற்கு மேற்பட்ட ஒரு தளத்துல போய் நம்மளால ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? இறைவனிடத்துல நம்முடைய சமர்ப்பணத்தை வைக்கணும். ஸோ அந்த சமர்ப்பணம் செய்தால் மட்டும்தான் நாம இந்த ஐம்புலன்கள் எஸ்பெஷலி மனசு இல்லையா, இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல் இது மனம்தான். அந்த மனசை நாம வென்றினோம். மன வாசகத்தை கடந்து அப்படின்னு சில இடங்கள் எல்லாம் சில பிரபுபாதர் எழுதியிருக்கார் இல்லையா? அப்படின்னா மனவாசகம் கடந்து என்றால் மனதையுமே வென்று நாம நம்முடைய செயல்களை பக்குவப்படுத்தணும். ரொம்ப முக்கியம். வெல்லக்கூடியவன் ஆயினும் பகவானின் தூய பக்தனுக்கு இது ஒன்றும் வியப்பானது அன்று. பக்தியில போனா இதெல்லாம் ரொம்ப கஷ்டமே கிடையாது. கடல் அதே ஒரு பௌதிக தளத்திலிருந்து உபவாசம் இருக்க சொன்னா கண்டிப்பா முடியாது. கண்டிப்பா முடியாது. ஆங்கரிங் சாப்பிடணும்ன்ற அன்னைக்குதான் உபவாசம் இருக்கிற அன்னைக்குதான் நமக்கு தூக்கமா வருதுன்னு நினைப்போம் இல்லையா? அடுத்து அன்னைக்குதான் எதையாவது சாப்பிடணும்னு தோணும் இல்லையா? இது எது? பௌதிக தளத்திலிருந்து நம்முடைய ஆலோசனைகளை வைத்து நம்ம பக்தியை பௌதிக தளத்திலிருந்து செய்யவே கூடாது. அப்படின்னா வெளிப்புற தோற்றத்திலிருந்து செயல்படுத்தக்கூடாது. உள்ள இருந்து நம்முடைய பாவத்தை கொண்டு வரணும். ஏன்னா இறைவனுடைய ஆளுமையை நிறையவே நம்ம கேட்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த உயர்ந்த ஆளுமையினுடைய திருவடிகளை எண்ணிக்கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி உள்ளிருந்து நமக்கு அந்த பக்தி பாவம் வரும். எப்ப நாம் அந்த போக்கஸ்டா அதை செய்யலையோ ஆட்டோமேட்டிக்கலி நம்முடைய செயல்படும் தன்மை எல்லாமே பௌதிக தளத்திலையும் வெளிப்புற தோற்றத்துல தான் நம்முடைய செயல்கள் இருக்கும். உள்ள ஆழ்ந்திருந்து அந்த பக்தி பாவம் கண்டிப்பாக வராது. அப்ப நீங்க உபவாசம் இருந்தாலுமே அதுல பெருசா நம்ம அனுஷ்டிக்கக்கூடிய முறைகள்ல தூய்மையாக எடுத்து செல்ல முடியாது. ஆனா ஆரம்ப கட்டத்துல இந்த தடை கற்கள் இருக்கும். ஆனா 4 வருஷம் கழிச்சு கூட இந்த தடை கற்கள் இருக்குன்னா அப்ப நாம செய்யக்கூடிய பக்தியை இன்னும் பக்குவப்படுத்தல அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நமக்கு நாமே செய்யக்கூடிய எவாலுவேஷன்ஸ் தான். ஓகே, அடுத்தவங்களை நம்ம எவாலுவேஷன் பண்ண வேண்டாம். நம்ம எந்த தளத்துல இருக்கோன்றத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பதான் அடுத்தவங்க எந்த தளத்துல இருந்து பேசுறாங்க அப்படிங்கறதுமே நம்ம பொறுமையா கேட்கறதுக்கு, இந்த பொறுமையெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் ஆன பிறகுதான் நம்ம பொறுமையே வரும். வாழ்க்கையில யாருக்கு பொறுமை வருதோ அவங்க எல்லா காரியங்களிலுமே வெற்றியை கொண்டு வருவாங்க. ஏன்னா அந்த பொறுமை எதனால வருகிறது? அவர்கள் அனுஷ்டிக்கக்கூடிய பக்தி தொண்டினால் தான் வருது. வித்தவுட் பக்தி பொறுமை கண்டிப்பாக வராது. அது செயற்கையான ஒரு பொறுமைதான். எப்ப வேணாலும் பஸ்ட் ஆகும். ஓகே, ஆனா பொறுமை என்பது உண்மையான பொறுமை திருத்தொண்டுல மட்டும்தான் வரும். ஏனெனில் 4 வர்ணங்களின் எல்லைக்குள் வராத பஞ்சமன், அதாவது தீண்டத்தகாதவன்
கூட பகவானின் புனித நாமத்தை ஒரே முறை உச்சரித்தான் என்றால் உடனடியாக அவன் உலக வாழ்க்கை என்னும் பிணியிலிருந்து விடுதலை பெறுகிறான். சோ இங்க என்ன பலஸ்ருதி கொடுத்திருக்காங்க. சோ அதாவது சண்டாளனாக இருந்தாலும், அதாவது பஞ்சமன் என்ன மாதாஜி? பஞ்சமன் மீன்ஸ் அஞ்சாவதாக, ஐந்தாவதாக. ஓகே ஓகே. தீண்டத்தகாதவன்னு கொடுத்துருக்கு மாதாஜி. அப்படின்னா செண்டாளன், குணங்களால் செண்டாளன், செயல்படும் தன்மையால் செண்டாளன். இது எதுவுமே பிறப்பின் இது அடிப்படையில இருக்கிறது. கிடையாது. ஓகே, இது எதுவுமே பிறப்பின் அடிப்படையில கிடையாது. ஓகே, ஃபர்ஸ்ட் அதை நீங்க மைண்ட் செட்டப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே நம்ம அலசி ஆராயறது வந்து பௌதிக தளத்துல கிடையாது, ஆன்மீக தளத்துல இருந்து. ஓகே, நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவும் இருக்கலாம். ஓகே, ஆனா உள்ளுக்குள்ள என்கிட்ட இருக்கக்கூடிய பொறாமை என்பது என்ன, அது வந்து என்னுடைய குவாலிட்டியை வந்து வெளிப்படுத்தும். இந்த பஞ்சமன் என்ற நிலையில தான் நம்ம உட்காந்துருக்கோம். சண்டாளத்தனமான விஷயங்கள் தான் நம்ம செய்யறோம்னா, பார்க்கறது வெளிப்புற தோற்றம் ரொம்ப அழகா இருப்போம், ரொம்ப ஸ்வீட்டா அடுத்தவங்களுக்கு பேசுவோம், ஆனா உள்ளுக்குள்ள நம்ம அடுத்தவங்களுக்கு கெட்டது மட்டும் தான் செஞ்சுட்டு இருப்போம். ஸோ அப்போ பிறப்பினால மட்டும் நாம வந்து உயர்வான குலத்துல பிறந்தால் மட்டும் போதாது, என்ன ஓட்டங்களும் செயல்படும் தன்மையிலுமே அந்த அந்த உயர்வான குலத்திற்கு இருக்க வேண்டியதுல இருந்து நம்ம செய்யணும். ஒரு பிராமணராக பிறந்தால் பிராமணனுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாமே அவன் வந்து பரிபாலிக்கணும். சத்திரியனாக பிறந்தால் சத்திரிய குவாலிட்டிஸ் அவன் வந்து பரிபாலிக்கணும். அதே மாதிரி வைசியனா இருந்தா வைசியனாக அவன் அவன் எவ்வாறு தர்மத்தை பரிபாலிக்கணுமோ அவ்வாறே செய்யணும். சூத்ரன் அவன் உழைப்போன். இந்த 3 வர்ணத்தவருக்கும் அவன் எவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளவுமே செய்யணும். ஓகே, அதை விடுத்துட்டு நம்முடைய வர்ணத்தையும் எடுத்துட்டு இல்லையா, நாம பரிபாலிக்க வேண்டிய ஆசிரமங்களை பற்றியும் பொருட்படுத்தாம எனக்கு பிடிச்ச வந்த மாதிரி விம்சிக்கலா அப்படின்னா என்னன்னாக்கா, நான் எடுத்தேன் கவுத்தேன் இல்லையா, எனக்கு என்ன பிடிக்கிறதோ அந்த தருணத்துல நான் செய்திருவேன் இல்லையா. அப்படின்னா அடுத்த நிமிஷம் நான் இப்படிப்பட்ட ஒரு சுபாவத்தை கொண்டிருந்தேன்னாக்கா, நான் அடுத்த க்ஷணம் நான் என்ன பண்ணுவேன்னு யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அது யாருக்கு என்ன நன்மை கொடுக்கும் என்ன தீமை கொடுக்கும்ன்றது வந்து நம்மளால சொல்ல முடியாது இல்லையா. அதனால பகவானின் புனித நாமத்தை அப்படிப்பட்ட மோசமான ஒரு பேர் வழியா இருந்தா கூட ஓகே, அந்த அந்த மாதிரி ஒரு சண்டாளமான நிலையில இல்லையா, வித்யா வினய சம்பன்யா அந்த இதுல வருது இல்லையா, டாக் ஈட்டர் அப்படின்னு சொல்றோம்ல, அவன் தான் பஞ்சமன், அவன் தான் தீண்டத்தகாதவன். அப்படின்னா சுபாவத்திலும் செயல்களிலுமே அவன் ஆற்றக்கூடியவை வந்து தார்மீக ரீதியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஓகே, சோ அப்படிப்பட்டவனா இருந்தாலும் பகவானுடைய புனித நாமத்தை ஒருமுறை உச்சரித்தான் என்றால் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவனுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்காது. நாம ஜபங்கள் என்பது அவ்வளவு சுலபத்துல எல்லாருக்குமே கிடைக்க பெறுவது அன்று. நாம் ஒரு பக்தரிடத்திலிருந்து தான் நாம ஜபங்களை பெற முடியும். ஓகே, அவர்களுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நாம் அந்த நாம ஜபங்களை வந்து பண்ண முடியும். நமக்கு எல்லாமே யாருடைய கருணை கிடைச்சது, ஸ்ரீல பிரபுபாதருடைய கருணை கிடைச்சது இல்லையா. அடுத்து நம்முடைய குரு மகாராஜோடைய கருணை கிடைச்சது, நம்ம என்என்டி பிரபுஜியோடைய கருணை கிடைச்சதால இந்த பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்துருக்கோம் இல்லையா. சோ இத்தனையுடைய பேருடைய வைஷ்ணவர்களுடைய கருணை கிடைச்சதால நாம ஜபங்களை வந்து இதை நான் உளப்பூர்வமாக உணர்கின்றேன் ஆக்சுவலி. ஏன்னா காலையில 5:45 கிளாஸ் இல்லையா, அதுக்கு முன்னாடி என்னது மங்களாரத்தி. அதனால என்னால காலையில 16 மாலை என்பது எனக்கு முடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து வெரி வெரி சேலஞ்சிங். 5:45 கிளாஸ் இருந்தா அன்னைக்கு எனக்கு கண்டிப்பா பண்ணவே முடியாது. அட்லீஸ்ட் உங்களுடைய 6:30 மணி கிளாஸ் இருந்தாலாவது ஏதோ ஒரு 4 ரவுண்டு பெண்டிங் வச்சுட்டு வருவேன், நான் அதுக்கப்புறம் பண்ணிடுவேன். ஆனா இந்த 5:45 கிளாஸ் இருந்ததுன்னா என்னால 16 மாலை 6 மாலை தான் காலையில பண்ண முடியுது மாதாஜி. பண்ணவே முடியாது. ஓகே, ஆனா அதை வந்து டே டைம்ல 3 மணிக்கு எந்திரிச்சா அது வந்து நான் பகல் பொழுதுல கூட பாத்தீங்கன்னா ஆபீஸ் உத்தியோகத்துல பாத்தீங்கன்னாக்கா நிறைய போன் கால்ஸ், அவ்வளோ டிபெண்டன்சியா இருக்கும், ஒரு மாதிரி பரபரப்பா வேலை நடந்துற மாதிரி இருக்குவாங்க. ஸோ அதனால அந்த நடுநடுல போய் வந்து ஃபோக்கஸ்டா வந்து நாம ஜபம் பண்ணவே முடியாது. அதனால எனக்கு முடிஞ்சதே சாயந்தரம் தான் என்னால பண்ண முடியும், முடிச்சுட்டு தான் படுக்கணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சந்தியா காலத்துல வந்து நமக்கு இந்த மார்னிங் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்னஸ் வந்து இருக்காது. ஏன்னா அந்த சமயத்துல தமசு குணம் தான் வந்து மேலோங்கி இருக்கும். ஆனா அந்த கட்டத்திலையும் கூட அதாவது ஈடுபாடோடு செய்யறதுக்கான அந்த பிராப்தத்தை வந்து கொடுத்துருக்காங்கனாக்கா அது ஒன்லி பிகாஸ் ஆஃப் த கருணை, பகவானுடைய கருணை, குரு பரம்பராவுடைய கருணை. இல்லைன்னா இந்த நாம ஜபங்களை வந்து என்னால சொல்ல முடியாதுன்றத, அதாவது ஒவ்வொரு க்ஷணமுமே என்னால புரிஞ்சுக்க முடியாது. ஸோ புனித நாமத்தை சொல்றதுக்கு வந்து இதை நான் பிஃபோர் இனிஷியேஷனும் பார்த்துருக்கேன், ஆஃப்டர் இனிஷியேஷனும் பார்க்குறேன்.
ஓகே, வெரி ஆரம்ப கட்டத்திலயுமே அப்போ கூட வந்து 4 மாலை பண்ணி சாயங்காலத்துலயுமே பண்ணிட்டு இருந்தேன் நான். ஆனா 16 மாலை பண்ணிட்டு இருந்தேன். அந்த 16 மாலையில சந்தியா காலம் வரும்போது கொட்டாவி விட்டு அப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன் நான். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பக்தி அந்த இடத்துல இருக்கல, மைண்ட் வந்து வாண்டரிங்கா தான் இருந்தது அப்படிங்கறது வந்து இப்போ அலசி ஆராயும் போது நல்லா புரியும். அப்போ எதுவுமே புரியல இந்த மர மண்டைக்கு. ஆனா இந்த நாமத்தை வந்து நம்ம சொல்லும் பொழுது நம்ம இறைவனுடைய கிருபை இருந்தால் மட்டும்தான் ஒருத்தரால வந்து நீங்க நாம ஜபத்தை சொல்ல முடியும். இங்க இருக்கக்கூடிய டெம்பிள்ல வந்து ஒரு டிவோட்டி வந்து அவங்க சொன்னது, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றாங்க. ஆக்சுவலி அவங்க அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க ஃபேமிலியே வந்து டெடிகேட்டட். ஓகே, கணவன் மனைவி வந்து தீட்சை பெற்று அந்த கோயில்ல சேவையா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுடைய மகள் பெயரளவுக்கு கூட வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லவே மாட்டாங்க. ஹரே கிருஷ்ணான்னு அந்த வார்த்தை அவங்களுக்கு வரவே வராது. ஸோ அப்படி அது அடர்ந்த அந்த பக்தர்கள் மத்தியில இருந்தாலும் கூட அந்த ஜீவனால வந்து சொல்ல முடியாது என்பதை இன்றைக்கு நான் இந்த வழியை படிக்கும் பொழுது எனக்கு நினைவு கூறுகின்றேன். அதனால தீண்டத்தகாதவன் சண்டாளனாக இருக்கக்கூடியவனுக்கு திருவாயில வந்து அவன் பகவானுடைய நாமத்தை சொன்னான்னா கண்டிப்பா அவனுக்கு வந்து விடுதலை கிடைக்கும்ன்ற இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்க உரையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். 100% இது உண்டு. ஆனா அப்படி சொல்லக்கூடிய அந்த மனசு அவனுக்கு வரணும் இல்ல. அது ஒரு யாரால கிடைக்க பெறும்னாக்கா ஒன்லி தூய பக்தர்களுடைய கருணையால மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இல்லைன்னா இந்த தாமஸ் குணத்துல இருக்கிறவங்க வந்து சத்துவகுணத்துக்கு வரவே முடியாது. ஒரு குருவினுடைய அனுகிரகம் கிடைச்சா மட்டும்தான் நம்மளால வந்து நாம ஜபத்தை வந்து சொல்ல முடியும். இன்றைக்கு நாம் எல்லாம் நாம ஜபங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம் என்றால் அது நம்முடைய குருவினுடைய கருணை. ஆனா அதாவது தீட்சை பெறாதவங்களுக்கு இந்த டிஃபரன்ஸ் கண்டிப்பா தெரிய வரும். ஒன்று போல மனசு வந்து ஒரே மாதிரி இருக்காது ஒவ்வொரு வேலையிலுமே. ஆனாலுமே எப்படிப்பட்ட மனசா இருந்தாலும் அந்த நாமத்தை சொல்லி முடிக்கணும்ன்ற அந்த போக்கஸ் வந்து குருவினுடைய கிருபையால கிடைக்க பெறுகிறோம். இது தீட்சை பெறாதவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அனுபவம் வேறுபட்டு தான் இருக்கும். ஸோ அந்த 2 ஃபேஸுமே நான் பார்த்திருக்கேன். தீட்சைக்கு எடுத்ததுக்கு முன்னாடி எப்படி நான் பண்ணிட்டு இருந்தேன், எடுத்த பிறகு என்னுடைய நாம ஜபங்கள் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே அந்த வேறுபாடு வந்து என்னால உணர முடியுது. குருனுடைய கருணையும் உணர முடியுது. இதை நீங்களுமே அலசி ஆராயணும். ஸோ என்றைக்குமே நாம செயல்படுத்துவதில்ல, நம்மளை செயல்படுத்த வைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து மைண்ட்ல வந்து நாம ஆழ்ந்து சிந்திக்கணும். ஓகே, சுகதேவ கோஸ்வாமி மன்னர் பிரியாவிரதனின் செயல்களை பற்றி பரிஷித் மகாராஜாவிடம் கூறிக்கொண்டிருந்தார். ஓகே, ஸோ பிரியாவிரதனின் அசாதாரணமான ஆச்சரியமிக்க செயல்கள். ஏன்னா அவர் வந்து வில்லையும் அம்பையும் எடுத்தாலே என்ன ஆகும், ஸோ வாள் ஏந்தினாலே எல்லாருமே தவறு செய்பவர்களுமே என்ன பண்ணுவாங்க, ஓடி போயிடுவாங்க. ஸோ தே வில் நாட், அவங்களுக்கு பயம் இருக்கும், தவறு செய்யக்கூடாது என்ற பயம் வந்து அவங்களுக்கு உடனடியாக வந்து அவங்க மனசுல வந்து ஸ்தாபிக்கப்படும். அதனால ஏதேனும் ஐயப்பாடு இருக்குமோ என்று கருதிய சுகதேவ கோஸ்வாமி, ஸோ இப்போ நீங்கெல்லாம் நான் ஃபாஸ்டா போனதுனால எப்படி குழம்பி இருக்கீங்களோ அந்த மாதிரி ஒரு குழப்பம் வந்து பரிஷித் மகாராஜுக்கு இருக்குமோ என்ற ஒரு இது கேட்கிறார் ஆக்சுவலி. ஓகே, பிரியாவர்தனின் செயல்கள் மீது நீங்கள் ஐயம் கொள்ள வேண்டாம். ஏன்னா யோசிக்கணும் இல்லையா. இப்போ ஒருத்தவங்க வந்து எடுத்து உரைக்கிறாங்கன்னா அதை மனசுல போய் நம்ம ஆழ்ந்து சிந்திச்சு, எஸ் அது எல்லாமே பர்ஃபெக்டா நமக்கு கேட்டு அவங்க சொன்ன விதம் நமக்கு வந்து மனசுல பதிஞ்சிருக்கா அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸ் வந்து போயிட்டே இருக்கும் இல்லையா. திங்கிங் எபிலிட்டி வந்து நடந்துட்டே இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அதே மாதிரிதான் இவர் எடுத்துரைக்கும் பொழுது பரிஷித் மகாராஜ் வந்து ஆழ்ந்த நிலையில் இருந்திருக்கலாம். அதனாலதான் இந்த கேள்வி வந்து கேட்கிறார். முதல் கடவுளின் பக்தனுக்கு எல்லாமே சாத்தியக்கூடுதான் இல்லையா. ஒரு சுண்டு விரல்ல வந்து கோவர்தனகிரியை வந்து பகவான் தூக்கினார் இல்லையா. அதே மாதிரி சித்திகளை பெற்ற பக்தர்களுமே அதை செய்ய முடியும். ஆனால் பக்தர்கள் சித்திகளை உபயோகப்படுத்துறது கிடையாது. ஆனா அவர்களுடைய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அவங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நன்மையை பயன். ஒரு வீட்டுல ஒரு பக்தன் இருந்தால் அந்த குடும்பமே வந்து எழுச்சி வரும். ஓகே, ஆனா அந்த பக்தனுடைய செயல்களால் தான் இத்தனையுமே நடக்கிறது என்பது அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா புரியாது. ஏன்னா அவர்கள் அதாவது பெயரளவில் கூட அவங்க வந்து அந்த பக்தி தொண்டுக்கு வந்து வராமல் போனால் அதை கடைசி வரைக்குமே அவங்க உணர மாட்டாங்க. சம்திங் ஏதோ குட் நடந்துட்டு இருக்கு, நல்லது நடந்துட்டு இருக்கு, எனக்கு டைம் நல்லா இருக்கு, அதனால தான் போயிட்டு இருக்குன்னு நினைப்பாங்க. உண்மையிலேயே அந்த பக்தனுடைய செய்யக்கூடிய பக்தி தொண்டினுடைய மகிமையால் இறைவனுடைய கிருபை அவனுக்கு அனுஷ்டிக்கப்படுகிறது, குரு பரம்பரானுடைய கருணை கிடைக்கிறது. அதனால் வந்து தன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஜீவன்களுக்குமே நன்மை பயக்கக்கூடியது எல்லாமே நிகழ்கின்றது.
ஸோ உண்மையிலேயே அந்த பக்தன் அவனுக்கு நன்மை கிடைக்கணுன்ற அந்த உந்துதல் கூட இருக்கா? அவன் தன்னுடைய சமர்ப்பணம், பக்தி இதை மட்டும்தான் அவன் செய்துட்டு இருப்பான். அவ்வளவுதான். ஒரு காலகட்டங்கள் வரும்போது எதையுமே மனசுல நினைக்காத ஒரு மனசு வந்து நமக்கு ஏற்படும் இல்லையா? நம்ம செய்ய வேண்டியது பக்தி தொண்டு, அவ்வளவுதான்ற அந்த ஒரு பக்குவத்துக்கு நம்ம வருவோம். ஸோ அதுதான் வந்து அடைய வேண்டிய ஒன்று. இதெல்லாமே என்னுடைய ரியலைசேஷன்ஸ் கிடையாது, அப்படி தவறா எடுத்துக்காதீங்கோ. இதெல்லாம் நம்ம இங்க படிக்கும் பொழுது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எழுத்துக்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய சாராம்சத்தை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, ஸோ என்னுடைய கருத்துக்கள் இதுல நான் திணிக்கிறதுக்கு வந்து விருப்பப்படல. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பா நான் ஷேர் பண்ணுவேன், ஆனா என்னுடைய ஆலோசனை இது கிடையாது. ஓகே, ஏனெனில் பகவான் உருக்கிரமர், அவருக்கு அதாவது உருக்கிரமா அப்படின்னு வந்து யாருக்கு? வாமன தேவருக்கு வந்து பெயர் உண்டு இல்லையா? வாமன தேவர் வந்து ஒரு சின்ன பையனாக வந்து இல்லையா பலி மகாராஜா கிட்ட வந்து எவ்வளோ பெருசு பெற்றார். 2 உலகங்களையும் பெற்று 3வது இடமாக அவருடைய தலையே கொடுக்க வைக்கிற அளவுக்கு செயல்பட்டார். அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு சிறிய பிராமண பிள்ளையாக வந்து அவர் 3வது அடிக்கு இடம் இல்லாதால என்ன பண்ணார்? பலி மகாராஜ தலையிலே வச்சார். அவ்வாறு அழுத்தும் பொழுது என்னாச்சு? அவரு அந்த கீழே இருக்கக்கூடிய லோகங்கள்ல ஒன்னான சுத்தலை அப்படிங்கிற இடத்துல வந்து அங்க போயிடுறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி அவர் பிரார்த்தனை வைக்கிறார். அந்த இன்டெலிஜென்ஸ் யார் கொடுக்கறது? ஆக்சுவலி பகவான் தான் கொடுக்கிறார். அந்த கிருபை எவ்வாறு அவர் பெறப்பட்டது? பிரகலாத் மகாராஜுடைய பரம்பரையால் இல்லையா? 21 தலைமுறை முன்னையும் பின்னையுமே ரட்சிக்கப்படும். ஒரு வீட்டுல ஒரு பக்தரானா அவங்களுடைய 21 தலைமுறையினர் முன்னாடி இருந்த சென்ற தலைமுறையினரும் வந்து இறைவனுடைய திருவடிகளை சேர்கிறார்கள். அப்படின்னா அந்த கரை சேர்வதற்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி பின்னாடி வரக்கூடிய அந்த சந்ததியர்கள்ல 21 தலைமுறை வந்து ரட்சிக்கப்படுகிறார்கள். ஓகே, ஸோ அந்த ஒரு கிருபை வந்து யாருக்கு இருந்தது? பலி மகாராஜுக்கு இருந்தது இல்லையா? அதனால் கிடைக்கப்பெற்ற அந்த புத்தியை கொண்டு அவர் என்ன பண்ணார்? அந்த சுக்கிருத்தியால வந்த அந்த புத்தியை உபயோகப்படுத்தி பகவானே ஓகே, நான் பாதா கீழே இருக்கக்கூடிய லோகத்துக்கு சென்றாலும் நான் அன்றாடம் என்னுடைய காரியங்களை ஏற்றுவதற்கு முன்னால் உங்களை நான் தரிசித்து போகக்கூடிய அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்பார். அதனால்தான் வாமன தேவர் இன்னும் கூட வாயில் காப்பலராக இருக்கிறார் இல்லையா? எங்க சுத்தலல. ஓகே, எல்லா புகழும் அவருக்கே உரித்தானது. எல்லா பாவங்களையும் பக்தர்களிடமிருந்து நீக்கும் ஓ பிரபஞ்ச நாயகனே, இது பகவானே இல்லையா? வாமன தேவரே, விந்தை மிகு வாமன தேவரே, அசுரன் பலி மகாராஜாவை நீர் உமது காலடியினால் ஏமாறச் செய்தீர். இன்டெலிஜென்ஸ். எந்த அளவுக்கு நம்ம ஸ்பிரிச்சுவல்ல வந்து முன்னுக்கு போறோமோ அந்த அளவுக்கு நாம புத்தி கூர்மையிலுமே நம்ம வந்து நம்மள ஏமாற்ற முடியாது இல்லையா? ஸோ நம்மளை யாரை ஏமாற்ற முடியாது. ஆனா இந்த இடத்துல வாமன தேவர் வந்து ஏமாறச் செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உண்மையிலே அங்கே பலி மகாராஜா வந்து பகவானுடைய பக்தனானார், அவருடைய கிருபைக்கு வந்து கதாபாத்திரமானார். ஸோ அல்டிமேட் பெனிஃபிட் வந்து அந்த ஜீவனுக்குமே வழங்குகிறார். ஓகே, அதை நாம புரிஞ்சுக்கணும். இங்க நம்ம செய்யக்கூடிய பக்தி செயல்கள் அனைத்துமே நம்முடைய நன்மைக்கானது தான். ஓகே, பகவான் ஏன் அதை செய்ய சொல்றார் இல்லையா? சர்வதர்மான் பரித்யஜ்ஞம் மாம் ஏக்கம் சரணம் ரஜா இல்லையா? என் திருவடிகளில் சரணடைவாயாக பார்த்தா அப்படின்னு சொல்றார் பகவான். யாராவது அப்படி சொல்ல முடியுமா? என்னுடைய திருவடிகள்ல நீ சரணடை நம்ம யாருக்காவது நம்ம பிள்ளைங்களுக்கே சொன்னாலும் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு எதுக்கு அம்மா இப்படி சொல்றா, எதுக்கு அப்பா இப்படி சொல்றான்னு தான் கேட்பாங்களே வழி, எதுக்கு நாம காலில் விழணும்? there should be a ரீசன். அது நல்ல ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஒரு இதுல இருந்து எடுத்துட்டாலும் நல் மார்க்கத்துல என்னன்னாலும் there should be some ரீசன். சயின்டிபிக் ரீசனா இல்ல வந்து அதனால என்ன நன்மை, இதெல்லாம் வந்து வரும் இல்லையா? சும்மா நம்ம சொல்லிட முடியாது. ஆனா பகவான் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தனுக்கு தன்னை சமர்ப்பிக்கும்படிதான் சொல்றார். உண்மையிலே அத்தனை தடவை பகவான் பகவத்கீதையில சொல்றார், என் சரணாகதியில் என்னுடைய பாதங்களை வந்து பற்றுங்கள் அப்படின்னு சொல்றார் இல்லையா? ஏன் சொல்றார்? யாராவது அப்படி சொன்னா என்ன நினைப்பாங்க? பகவானுக்கு எவ்வளவு அகங்காரம் இருக்கலாம். நம்ம யாராவது அப்படி சொன்னா நம்மள அகங்காரம் தான் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா உண்மையிலேயே பகவானுடைய திருவடிகளை நம்மளை நாம சமர்ப்பித்தால் அதனுடைய பலன்கள் முழுவதுமே நமக்கு நன்மைக்கானது. நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையில் அது வந்து மிக முக்கியமான ஒரு அதாவது ஒரு பாகமாக கருதப்படுகிறது. அதனுடைய பலஸ்ருதியே வந்து வேறு. நம்ம எந்த அளவுக்கு அஜ்ஞானத்தில் இருந்தோமோ அதுல இருந்து நம்ம மோட்சத்தை பெறலாம், ஞான தளத்தில் நாம திளைக்கலாம், என்ன படுத்தணும்ன்றத உணரக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு கிடைக்கும். எது செய்யத்தக்கது எது செய்யத்தகாதது என்பது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். தவறுகள் இன்னைக்கு காலையில கிளாஸ் எடுக்கும்பொழுது அங்க சொன்னாங்க ஒரு மாதாஜி, ஒரு தடவையுமே நாம் என்ன
தவறு செய்து விடுமோன்ற அந்த பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அந்த பக்குவம் வந்து பக்தனுக்கு வரும். அது ஏன்? அத்தகைய ஞானத்தை பகவான் நமக்கு கொடுக்கிறார். இது எனக்கு கூட இந்த அனுபவம் அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையுமே நான் நினைப்பேன். ஓகே, ஏன்னா நம்ம யாருக்கு நன்மை கொடுக்குறோமோ இல்லையோ, கெடுதல் மாத்திரம் நம்ம செய்யக்கூடாது. நம்ம கெடுதல் தெரியாம செய்தாலும் அது பாவம் பாவம் தான். அதை நாம் அனுபவிச்சுதான் ஆகணும். அது எங்கேயும் போகாது நம்ம பக்கெட்டை விட்டு. ஓகே, அது எல்லாமே நம்முடைய அந்த கூட்டத்துல வந்து அக்யூமுலேட் ஆயிருக்கும் இல்லையா? கூட்டம், பீஜம் இல்லையா? பிராரப்தம், பிராரப்தம் இல்லையா? மறுபடியும் வந்து அந்த கூட்டத்துல போய் நாம் செய்த பாவங்கள் எல்லாமே அங்கேயே போய் சேருது. இப்படிதான் பாவச்சக்கரத்தை பத்தி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்படி நீர் பிரபஞ்ச போர்வை நெய்வது தாமரை திருவடிகளை துளைத்த போது இல்லையா, அதாவது அவருடைய சுண்டு விரல் இல்லையா, சுண்டு விரல் இல்ல, பெரிய விரல், கட்டை விரல் வந்து இந்த மகத்தத்துவத்தினுடைய அந்த அந்த இடத்துல வந்து அழுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அது கங்கை நீராக, ஆக்சுவலி இந்த கங்கை நீர் எது? கங்கை நீர் எது சொல்லுங்க? காரணக்கடலிலிருந்து வரக்கூடிய நீர் தான். ஓகே, அது வாமன தேவரால் இந்த பிரபஞ்சத்திற்கு நமக்கு கொடுக்கப்பட்டது. ஒரே கங்கை தான். மேல் உலகங்கள்ல இருந்து பிரம்மலோகத்தை கடந்து எல்லா லோகத்தையும் கடந்து பூமண்டலம் வரைக்குமே வந்திருக்கிறது. ஓகே, ஸோ எல்லா உயிர்களையுமே தூய்மைப்படுத்துகிறது. ஏன்னா அவருடைய திருவடிகள் பட்டதால அந்த கங்கை நீர் புனிதமானது. அப்படிப்பட்ட புனிதமான கங்கை நீரை நாம வந்து கங்கா ஸ்நானம் பண்ணும்பொழுது நம்முடைய எத்தனை ஜென்ம ஜென்ம பாவங்களுமே வந்து கரைந்து ஓடுகிறது. ஓகே, பரமபுருஷ பகவான் பேராற்றல் மிக்கவர், அவர் சர்வ வல்லமை புரிந்தவர். எனவே அவரது செயல்கள் சாதாரண மனிதனுக்கு வியப்பை அளிக்கிறது. அதாவது பௌதிக தளத்திலிருந்து நோக்கும் பொழுது இதெல்லாம் சாத்தியக்கூறா? கடவுள் இப்ப நம்ம நேர்ல கடவுள் வந்தா நம்ம என்ன நினைப்போம்? எங்கேயோ நகைக்கடை விளம்பரத்துல இருந்து தப்பிச்சுட்டு வந்த மாதிரி நினைச்சுப்போம் இல்லையா? அதே மாதிரி அலங்காரமாக வந்தா நம்ம வந்து அவர் இறைவனா ஏத்துக்குவோமா? ஏன்னா நமக்கு அவர் இறைவன் என்று உணரக்கூடிய புலன்கள் நமக்கு கிடையாது இல்லையா? நாம் எல்லாமே இந்த பிரத்யட்சமா பார்க்கக்கூடியது இல்லையா? பிரத்யட்ச பிரமாணம் இல்லைன்னா ஒரு டவுட், இவர் நம்மளை இந்த மாதிரி ஏதாவது கோல்டு பிளேட்டடா இருக்கக்கூடிய, அதாவது அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடையில், நகை கடையில இருந்து, அதாவது தங்க முலாம் பூசி இருக்கக்கூடிய அந்த கடை விளம்பரத்துல இருந்து வந்துட்டாரா? சில பேர் அவர் போட்டிருக்கிறது கோல்டா, இப்படி எல்லாம் கூட வந்து டவுட் வரும் இல்லையா? ஸோ ஏன்னா பிரத்யட்ச பிரமாண அனுமன் பிரமாணத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய மனம் இல்லையா? சப்த பிரமாணத்துல கேட்டவங்களுக்கு வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த உண்மை நிலை உணரக்கூடியது வந்து பக்குவம் வந்து அவங்க பயிற்சி பண்ண ஒரு நாள் வரும். ஓகே, ஸோ அட்லீஸ்ட் மினிமம் மத்தியம அதிகாரி லெவலாவது வரணும் நம்ம இல்லையா? கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி இல்லையா? இந்த மத்தியம அதிகாரிக்கு வந்து அந்த வேறுபடுத்தி பார்க்கக்கூடியது வந்து கண்டிப்பாக இருக்கும். சைத்தன்ய மகாபிரபு அதனால்தான் நாமும் பகவானின் தாமரை திருவடிகளை சரண வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார் இல்லையா? ஸோ தூசியின் கருணையால் நாம வந்து பக்தன் கூட சாதாரண மனிதனுக்கு ஆச்சரியம் அளிக்கும் கற்பனை கிட்டாத அற்புதங்களை செய்ய வல்லவன் ஆவான். உண்மையிலேயே அவன் அற்புதங்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துல அவன் செயல்பட மாட்டான். ஆனா அவனால வந்து அற்புதங்கள் எல்லாம் நிகழும், அவனையே அறியாத வண்ணம். ஏனென்றால் இறைவன் அவருடைய ஹிருதயத்தில் இருக்கிறதால் இல்லையா? ஸோ அதை உணர்ந்தறிந்து அதற்கேற்றவாறு அவருடைய செயல்களை அவர் பக்குவப்படுத்துவதால ஆட்டோமேட்டிக்கலி பக்குவமான செயல்கள் பக்குவமான விளைவுகளை மட்டும்தான் ஏற்படுத்தும். அதனால இந்த பிரபஞ்சத்திற்கு நன்மை என்பது வரும். அந்த காரணத்தால வந்து நாம வந்து இந்த அதாவது அவன் வந்து இந்த அஷ்ட சித்திகளை கூட பெற்றிருப்பான். ஆனா அது ஒரு பெரிய பொருட்டாகவே அவன் கருத மாட்டான். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் இறைவன் தொண்டு இல்லையா? சோ இதுவுமே இந்த ஸ்லோகம் ஐநந்தன தனுஜா கிங்கரம் பதிதம் வா விஷமே பதாம்புதோ கிருபயா தவ பாத பங்கஜ சித தூளி சதிருஷம் விசிந்தயா. 5வது அஷ்டக, அதாவது சிக்ஷ்டாஷ்டகத்துல 5வது ஸ்லோகம் இல்லையா? சோ அதாவது இந்த உலகத்துல நாம பிறந்த பிறகு மடியத்தான் வேணும். ஒருவேளை பக்தன் என்ற உணர்வு வந்த பிறகு இங்க வந்து நாம் வந்து நித்திய தொண்டனாகணும் என்ற பிரார்த்தனை நம்ம இருக்கணும். அவருடைய திருவடி தாமரை, அதாவது தாவரை திருவடிகளில் இருக்கக்கூடிய சிறு தூசி அளவுக்காவது நம்ம வந்து பகவான் திருவடிகள் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து கருணையை வந்து யாசிக்கிறது இல்லையா? பிறப்பு இறப்பு கடலிலிருந்து வந்து வீழ்ந்தாச்சு. நாம எல்லாருமே இப்ப அப்படிதான் வீழ்ந்திருக்கோம். கருணை கொண்டு அங்க என்ன கேட்கிறாருன்றத பார்க்கணும். பகவானுடைய கிருபையை கேட்கிறார், கருணையை கேட்கிறார், யாசிக்கிறார். என்ன இந்த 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 பௌதீக கடல்ல இருந்து இல்லையா, கடலிலிருந்து காப்பாற்றி உமது திருவடி தாமரைகளில் உள்ள அணுக்களில் ஒரு ஆட்டம்
ஒன்றாக சேர்த்து கொள்ள வேண்டும். பகவானுடைய தாமரையில மலர்ல இருக்கக்கூடிய தாமரை மலர் பூண்டு இருக்கக்கூடிய பாதங்கள்ல ஒரு சிறு தூசி எப்படி இருக்கோ அந்த மாதிரி நாம இருக்கணும்ன்ற வேண்டுதலை வந்து சைத்தன்ய மகாபிரபு வைக்கிறாருங்க இல்லையா. சோ பல பருவுடலின் காரணமாக பௌதிக வாழ்க்கையில் உள்ள உயிர்கள் அனைவரும் எப்பொழுதும் குண, அதாவது 6 குணங்கள்னால் துன்புறுகின்றனர். ஸோ மேல சொன்ன அந்த பசி, தாகம், சோகம், மோகம் இல்லையா, மூப்பு, மரணம், இப்படி எல்லாத்துலயுமே நாம வந்து கஷ்டப்படுறோம். ஷட்குணங்கள் மனம், அதாவது சத்குணங்கள் என்றது என்னன்னாக்கா புலன்கள் இல்லையா, 5 ஞானேந்திரியங்கள் மற்றும் மனசு. ஒரு பக்தன் சண்டாளன் என்னும் தீண்டத்தகாதனாக இருந்த போதிலும் அப்படின்னா, அதாவது அவன் வந்து சண்டாளன் என்னும் தீண்டத்தவனா, அதை முன்னாடி படிச்ச மாதிரி பஞ்சமன் அப்படின்னு படிச்சோம் இல்லையா. அவன் ஒருவேளை வந்து அவன் எங்கேயோ செய்த ஒரு சுக்ருதி, அவன் நிறைய பாவங்கள் செய்திருக்கலாம், ஒரு சிறிய புண்ணிய காரியமும் செய்திருக்கலாம் இல்லையா. ஸோ அதாவது ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல கேட்டது இது. அதாவது ஒருத்தருக்கு பகவான் வந்து பார்ப்பாராம், அவர் வாழ்க்கையில எப்பயாவது ஒரு தருணத்திலாவது வந்து அவன் வந்து நாமத்தையோ இல்ல வழிபாட்டு முறையோ பகவானுக்கு அவன் வந்து கான்சியஸ்லியும் அன்கான்சியஸ், அதாவது அவனுக்கு அதை உணர்ந்து செய்தானோ இல்லை வெறுமனே வெளிப்புற தோற்றத்துல இருந்து செய்திருந்தாலும் கூட இல்லையா, அந்த அளவுக்கு லிபரேஷன் பாருங்க இந்த இடத்துல. அதாவது பகவான் வந்து என்ன பண்றார், அவ்வளவு சலுகை கொடுக்குறார் நமக்கு. ஸோ எப்பயாவது ஒன்னாவது அவன் சொல்லியிருக்கானா இல்லையா. நம்ம கூட வந்து எக்ஸாம் எழுதும் பொழுது டீச்சர் வந்து இவன் ஃபெயில் ஆயிடக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கும்போது அவன் எங்கேயாவது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எழுதியிருக்கானா, அதை பார்த்து ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா போட்டு இவனை பாஸ் பண்ணி தள்ளிடலாமே ஒவ்வொரு டீச்சருமே கண்டிப்பா நினைப்பான். ஏன்னா அவன் அதை மீண்டும் படிச்சு அவன் எந்த காலத்துக்கு அதை பாஸ் பண்ணி கிழிக்கிறது இல்லையா. ஸோ அதுல வீட்டுல பெற்றோர்களுடைய கடினமான சூழ்நிலைகளுமே உண்டு இல்லையா. இஃப் இட் இஸ் ஃபீசிபிள் கண்டிப்பாக இதை செய்வான். ரொம்பவுமே ஒண்ணுமே எழுதலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா எங்கேயாவது அந்த ஃபேவரபிள் பாயிண்ட், அந்த கொஸ்டினுக்கு ஏற்ற ஆன்சர் எங்கேயாவது எழுதியிருக்கானா அவன் அப்படின்னு அந்த 1 லைனா படிச்சு அதுக்கப்புறம் அந்த மார்க்கை வந்து இன்னொரு 1/2 மார்க் 1 மார்க்கை கூட்டி அவனை வந்து பாஸ் பண்ணி விட்டுருவாங்க இல்லையா. இந்த குவாலிட்டி வந்து உண்டு. டீச்சரா இருந்தவங்க, கரெக்ஷன் போறவங்க கண்டிப்பா இதை செய்திருப்பாங்க இல்லையா. ஏன்னா அந்த பிள்ளை மறுபடியும் அதுல உட்காந்து படிச்சு அவன் எந்த காலத்துக்கு அதை கிளியர் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அது மாதிரி பகவானுமே நமக்கு சலுகை. இவன் எங்கேயாவது வாழ்க்கையில எப்பயாவது மழைக்கு கூட ஒதுங்கி இருக்கானா கோயிலுக்கு, இல்ல இந்த கால்களை வச்சு அவன் வந்து கோயிலுக்கு போயிருக்கானா, இல்ல வந்து இந்த வாய் வச்சு வெறும் சாப்பிட்டுதான் இருக்கான், பேசிதான் இருக்கானா, இறைவன் நாமத்தை ஒரு வாட்டினா சொல்லியிருக்கானா, பிரசாதத்தை ஒரு வாட்டினா ஸ்வீகரிச்சிருக்கானா, இந்த காது வந்து வேண்டாத விஷயங்கள் நிறையவே கேட்டிருக்கோம், ஆனா ஒரு வாட்டியாவது இந்த புண்ணியமான விஷயங்கள் எல்லாம் கேட்டிருக்கானா அப்படிங்கிறது எல்லாமே வந்து கணக்கு உண்டு. ஓகே. ஸோ அது மாதிரி வந்து நம்ம ஒரு அப்படிப்பட்டவன் தான் இந்த இடத்துல வந்து பக்தன் என்று அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே அவனுடைய குவாலிட்டிஸ் வந்து சண்டாளத்தனமா இருக்கும். அதுக்கு உதாரணம் பாருங்க, நீங்க ஜகாய் மாதை எடுத்துக்கோ, மிருகாரி எடுத்துக்கோ இல்லையா. மிருகாரி மாதிரி இருக்கக்கூடிய வேடுவன் வந்து அவன் வந்து சண்டாளன் தான் இல்லையா. அதாவது உயிர்களை வந்து பாதி கொன்று பாதி விட்டு அது அந்த குரூரமான, அதுவும் பரம்பரை தொழிலாக வச்சிருக்கான் அந்த வேடுவன் இல்லையா, வேடன். சோ அப்போ அங்கே வந்த அங்கீரா முனி சொல்றார் இல்லையா, இது வந்து தவறுன்னு சொல்லிட்டு. சோ ஆனா அதை வந்து அவர் வந்து அங்கீரா முனி, எஸ் அங்கீரா முனியும் நாரத மகரிஷியுமே இல்லையா, 2 பேருமே வராங்க. ஸோ 2 பேரும் வரும்பொழுது நாரத மகரிஷி அவனுக்கு அறிவுறுத்துகிறார், ஸோ இந்த பாவத்தெல்லாம் நீ எங்க போய் கொட்ட போறன்ட்டு இல்லையா. ஸோ ஒண்ணு கொல்றது ஓகே, இல்லைன்னா விட்டுறது ஓகே, ஆனா நீ பாதி கொண்டு பாதி விட்டு இன்னும் டபுளா நீ அந்த பாவத்தை அனுபவிக்க போற. இந்த பாவத்தெல்லாம் உங்க எதுக்காகனா என்னோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக இல்லையா. ஸோ நீ போய் இந்த பாவத்தையுமே குடும்பத்துல இருக்கிறவங்க அதை வந்து அனுபவிக்கிறாங்களான்னு வந்து கேளுங்க, பகிர்ந்துக்கிறாங்களான்னு கேளுங்க. ஏன்னா இவன் இந்த மாதிரி செயல் செய்து உணவை கொண்டு செல்லும் பொழுது அதை வந்து அவர்கள் உண்கிறார்கள் பகிர்ந்து. அது மாதிரி இவன் செய்த பாவச் செயலால் வந்த விளைவுகளை வந்து அவங்க பகிர்ந்துக்குவாங்க. கேட்டபோது யாருமே வந்து மனைவியும் எடுத்துக்க மாட்டா, பிள்ளைங்களே எடுத்துக்க மாட்டான். ஸோ அவ்வாறு இருக்கும் பொழுது அப்போ ஈவன் சாஸ்திரங்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு வீட்டினுடைய எஜமானன் செய்யக்கூடிய வருமானத்தினால் வரக்கூடிய பாவங்கள் அனைத்துமே அவன் தான் அனுபவிப்பான், அது யாருமே அனுபவிக்க மாட்டாங்க. சேம் ரத்னாகர், நீங்க ஐ திங்க் யூ கேன் ஆல்சோ டெல் இல்லையா, ரத்னாகர் கூட அதே மாதிரிதான் இல்லையா. பிற்காலத்துல அவர் வந்து ராமாயணத்தினே எழுதினார். யார் அவர் ஆக்சுவலி? ஹரே இல்லையா, வால்மீகி ஆனார், ராமாயணத்தினை ஏற்றினார் வால்மீகி மகரிஷி வந்து இல்லையா.
முன்னாடி ரத்னாகரா இருந்து அவருமே இதை வந்து இதே மாதிரி தான், அவருமே காட்டுல இருக்கக்கூடியது எல்லாமே வந்து அவருமே வந்து சுரண்டியது இல்லையா? ஸோ திருடுறது இந்த மாதிரி இதுல தான் இருந்தார். ஸோ அதனால் வரக்கூடிய பாவங்கள் எல்லாமே வந்து ஒருத்தர் செய்யக்கூடிய பாவங்கள் இன் ஜென்ரலாவே நாம செய்யக்கூடிய பாவங்கள் நாம தான் அனுபவிக்கணும். அது யாருக்குமே மாற்றம் கொடுக்க முடியாது. ஓகே, நன்மையும் தீமையுமே நாம செய்யறது எல்லாமே புண்ணியங்களாகவும் பாவங்களாகவும் நாம தான் அனுபவிக்கணும் இல்லையா? ஸோ அப்படி இந்த சண்டாளனா இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒரு தூய பக்தனுடைய கருணையால கிடைக்கும். அப்ப அவன் வந்து பக்தனாகின்றான் இல்லையா? அப்போ அவனை கேட்கக்கூடிய தன்மை இருந்தாலே அவன் ஒரு பக்தனாதான் நம்ம கருதணும். ஓகே, எத்தனை பேருக்கு இருக்கு அந்த சப்மிசிவ்னஸ்? கிடையாது இல்லையா? சோ அப்ப அவன் ஒரு முறை அந்த நாமத்தை உச்சரித்தாலும் அவன் இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை அடைகிறான். ஏன்னா சாமானியமா ஒரு சண்டாளனா இருக்கிறவங்களால வந்து அந்த சொல்லக்கூடிய வாய்ப்பு வரவே வராது. ஓகே, பிறப்பினால் அந்தணர்கள் எனப்படுவோர் ஒருவன் தனது உடலை மாற்றிக்கொள்ளாவிட்டால் அவன் அந்தணனாக கருதப்பட மாட்டான் என்று வாதம் செய்கின்றனர். முற்பிறவில் அந்தணனாக செயற்பட்டதினால் இப்பிறவிலும் அவன் அந்தணனாக பிறக்கின்றான். அப்படின்னா போன ஜென்மத்திலுமே அந்தணனாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பிறவிலுமே வந்து பிராமணா பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுன்னு இந்த கருத்து வந்து இங்க ஷீலா பிரபுபாதர் கொடுத்திருக்கார் இல்லையா? ஆதலினால் அந்தண உடல் இல்லாத ஒருவனை அந்தணனாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர்கள் வாதிக்கின்றனர். ஆனால் இங்கு விதூர விகத, அதாவது ஒரு சண்டாளன், பஞ்சமன், தீண்டத்தகா எல்லாமே ஒரே மீனிங் தான். ஓகே, ஒரு முறை பகவானின் அத்தனை அடைமொழிகள் மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, அத்தனை பேர் இப்ப நாம கூட நம்ம குழந்தைய வந்து அது அபிஷியல் பேர் ஒன்று வச்சிருப்போம் வீட்டுல, வந்து வேற வேற சின்ன சின்ன ஷார்ட் நேம்ஸ் வச்சு கூட கூப்பிடுவோம் இல்லையா? அம்மு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து செல்லம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் நம்ம அழைக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த லோயர் குவாலிட்டிஸ் இருக்கவங்களுக்கு வந்து செண்டாளன், பஞ்சமன், ஐந்தாவதாக ஒரு வர்ணம் அதுதான் வந்து செண்டமன். தீண்ட தொடாதம் அப்படின்னா அவனுடைய அவன் தூய்மையற்றவனான நிலையில இருக்கலாம். எக்ஸ்டர்னல் கொடுமை இல்லையா? வெளிப்புற தோற்றத்திலுமே தூய்மையற்றவனாக இருக்கலாம் இல்லையா? இருந்தாலும் பகவானுடைய புனித பெயரை ஒரு முறை அவன் சொல்லனாலும் உடனே அவன் வந்து விடுதலைக்கான மார்க்கத்துக்கு இது வந்து நம்ம ஒரு இதுக்கு கம்பேர் பண்ணலாம். சத்தியுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் இல்லையா? சத்தியுகத்துல எப்படி வர்ஷிப் பண்ணாங்க? தவம், கடுமையான தவம், எத்தனையோ ஆண்டுகள் இல்லையா? அடுத்து வந்து திரேதாயுகம், திரேதாயுகத்துல வந்து என்ன பண்ணாங்க? யக்னங்களை வளர்த்து பகவானுக்கு சமர்ப்பிச்சாங்க. அதை விட அதாவது பல்லாண்டுகள் வந்து உட்கார்ந்த வண்ணம் நாம வந்து தியானம் பண்றது அவ்வளவு சுலபம் கிடையாது. அதே மாதிரி யக்னங்களையுமே வந்து நாம வளர்க்கறதுக்கான வசதி வாய்ப்புகள் இருக்கணும். அடுத்து கோயில் வழிபாடு துவாபர யுகத்துல. இப்ப கோயிலுக்கே போகாம இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அட்லீஸ்ட் நமக்கு கலியுகத்துக்கு இன்னும் பெரிய சலுகை என்னது? சங்கீர்த்தனம் இல்லையா? அதாவது நாம சங்கீர்த்தனம் அது கொடுத்துருக்காங்க. நீ எங்க கோயிலுக்கு போலானாலும் பரவாயில்ல, வீட்டுல உட்காந்து ஒரு இடத்துல பகவான் நாமங்களை சொல்லு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளவு சுலபமா நமக்கு குறைச்சி கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ இங்க நாம சொல்லக்கூடிய நாம ஜபங்கள் இஸ் ஆஸ் குட் ஆஸ் ஈக்குவல் டு வாட்? தவ வாழ்க்கை என்ன சத்தியுகம். ஓகே, அந்த ஆஸ்டரிட்டிக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் தான் நமக்கு இந்த நாம ஜபங்கள் சொல்றதால கிடைக்கும். அதனால யாரெல்லாம் இது வரைக்குமே நாம ஜபங்கள் சொன்னது இல்லையோ அவர்கள் தயவு செய்து நாம ஜபங்களை வந்து தொடங்குங்கள் இல்லையா? சில பேர் புது டிவோட்டிஸ் கூட இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து நாம ஜபங்களை சொல்ல ஆரம்பிங்க. இறைவன் வேறு, நாம ஜபங்கள் வேறு கிடையாது. அதனால இறைவனை நாம் அந்த ரூபத்தில் நோக்குகின்றோம். மேலும் ராதையினுடைய கருணையை பெற வேண்டும். அவ்வாறு உணர்ந்தறிந்து அந்த நாம ஜபங்களை சமர்ப்பிக்கும் பொழுது நமக்கு அது தூய்மையா சொல்லக்கூடிய அந்த பிராப்தம் வந்து நமக்கு ஒரு நாள் கிடைக்கப்பெறும். கண்டினியூஸா நம்ம வந்து பயிற்சி செய்ய செய்ய அது கிடைக்கும். ஒரு செண்டாளன் ஒரு தூய பக்தனால் பகவானின் புனித நாமங்களை ஓதுவதற்கு தீட்சை அளிக்கப்பட்டு அந்த ஆன்மீக ஒரு உபதேசங்களை அவன் பின்பற்றி நடக்கும் பொழுது அவனது உடல் மாறுகின்றது. ஸோ ஐ திங்க் நாம் எல்லாருமே வந்து அதாவது செண்டாளன் அளவுக்கு மோசம் இல்லைன்னாலும் அட்லீஸ்ட் ஒரு கனிஷ்ட அதிகாரி நிலையில இருந்தோம் இல்லையா? அதனால நமக்கு வந்து தீட்சை பெற்றக்கூடிய பிராப்தம் கிடைச்சது நிறைய பேருக்கு இல்லையா? நம்முடைய வந்து நம்ம பயிற்சியுமே பக்குவம் அடையும் போது நம்முடைய தோற்றம், எப்படி நம்ம வந்து அடுத்தவங்களோட வந்து ரிலேஷன்ஷிப் இதெல்லாமே வந்து பார்க்கும் பொழுது அதுல பக்குவம் என்பது கண்டிப்பாக தோன்றும். அந்த மாற்றத்தை நம்மால் காண முடியாவிட்டாலும் அதிகாரமுடைய சாத்திரங்களின்படி அவனது உடல் மாறுகிறது என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஒன்று, இந்த உலகத்தில் வாழும் பொழுதே நம்முடைய ட்ரெஸ் கோடு இல்லையா, பேசும் விதம் இதெல்லாம் வந்து மாற்றங்கள் கொடுத்தாலும்
இந்த பௌதீக உடலை விட்டு செல்லும் பொழுது மீண்டும் ஒரு பௌதீக உடலை ஏற்காத ஒரு நிலைக்கு நமக்கு அந்த வாய்ப்பு மினிமம் வந்து கிடைக்கிறது. இஸ்லோகம் மிக தெளிவாக சக ஜஹாதி பந்தம், அதாவது அவன் தனது பௌதீக பந்தத்தினை துறந்து விடுகின்றான் அப்படின்னா உடல் தளத்திலிருந்து அவன் ஆன்ம தளத்தில் வந்து நிலை கொள்கின்றான் என்ற அர்த்தம். ஓகே, உடலானது ஒருவனுக்கு கர்மவினைக்கேற்ப அமைந்த உலகியர் பந்தத்தின் அடையாளமாகும் இல்லையா. இந்த பௌதீக உலகோடு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து பிரகடனப்படுத்துறது இந்த உடல் தான் இல்லையா. சோ சில நேரம் நம்மால் பூத உடல் மாறுவதை வேண்டுமானால் காண முடியாது இருக்கலாம். இந்த மாற்றம் பற்றி நமக்கு பெருசா தெரியாம கூட இருக்கலாம். ஆனா பரமபுருஷ பகவானின் புனித நாமத்தை ஓதும் பொழுது இந்த உள்ள இருக்கக்கூடிய இந்த ஷட்டில் பாடி இல்லையா உடனே மாறுகின்றது. அது எவ்வாறு மாறுகிறது? ஆக்சுவலி நம்முடைய அகங்காரம் எனக்கூடிய பண்பு வந்து வேரோடு வெட்டி சாய்க்கப்படுகிறது இல்லையா. அது அகங்காரத்திலிருந்து வைராகியத்திற்கு மாற்றம் அடைகிறது இல்லையா. அடுத்து வந்து மனசு சஞ்சலம், ஆக்ரோஷம், பொறுமையற்ற நிலை, இவ்வாறு செயல்படக்கூடிய அந்த மனம் பக்குவம் அடைந்து பொறுமையோட இல்லையா, ஆத்திரப்படாம இல்லையா, எப்படினாலும் நமக்கு இப்ப கிடைக்கதான் போறது அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு பொறுமையா இருந்து அதே மாதிரி புத்தியை அவ்வாறே உபயோகப்படுத்தி பக்குவம் அடைய செய்யும். அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல எல்லாமே வந்து என்ன இருக்கும்? பக்குவம் என்பது இருக்கும். பூத உடல் அழிந்த பிறகு நுண்ணுடல் உயிரினை அதன் தற்கால உடலிலிருந்து எடுத்துக்கொண்டு மற்றொரு உடலுக்கு எடுத்து செல்கிறது. சோ ஒரு முறை அந்த அகங்காரமற்ற நிலை மற்றும் வந்து புத்தி மனசு இதெல்லாம் பக்குவம் அடைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை பக்தி வந்து நிறைவு அடையவில்லை என்றால் மீண்டும் ஒரு உடலை ஏற்பதற்கு அந்த ஜீவன் வந்து பிராப்திக்கப்படுகிறது என்றால் அப்போ அவன் மரணிக்கும் பொழுது இருந்த எண்ண ஓட்டங்களுமே பக்குவமா இருக்கும் இல்லையா. அப்போ பிறக்கும் பொழுது அந்த டிவைன் குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கப்பெறும். மேலும் நுண்ணுடலில் மனமே பிரதானமாக இருக்கிறது. எஸ், அதை கட்டுப்படுத்திட்டாலே எல்லாமே கட்டுக்குள்ள வந்துடும். ஆகையினால் மனம் எப்பொழுதும் பகவானின் தாமரை திருவடிகளில் செயல்களையே பற்றி சிந்தித்திருக்குமானால் இறைவனுடைய இழை தொண்டை மட்டுமே எண்ணிக்கொண்டிருந்தால் அவன் முன்னமே தனது ஸ்தூல உடலிலிருந்து மாற்றம் பெற்று தூய்மை அடைந்தவன் ஆகினான் எனலாம். சோ அதாவது இங்கு வாழும் பொழுதே வந்து இந்த ஸ்தூல உடல்ல இருந்து அவனுடைய அதாவது பக்குவம் அடைந்த அந்த நிலை வந்து அவன் அடையப்பெறுகின்றான். மேலும் எனவே ஒரு சண்டானலாலும் கூட உண்மையான தீட்சை முறையினால் அந்தனாக கூடும் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். எஸ், ஒரு பக்தருடைய கருணை இருந்தா இது எல்லாமே கண்டிப்பா கிடைக்கப்பெறும். எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. एवम् अबरिमिद फल प्राक्रम एकदातु देवर्षि शरानुनु शयानुपगिद गुण विसर्ग संस केनानेर्वृदम् इवात् मानं मन्यमान आत्मनिर्वेद इदम् आहः. எஸ் வாசிங்க. हरे कृष्ण माताजी. एवं अपरिमित फल पराक्रम एकदातु देवर्षि शरणानु शयनानु भगीद गुण विसर्ग संसर्गेण निर्वृतम् इवात् मानं मन्यमान आत्म निर्वेद इदम् आगग. स அவர் மகாராஜா பிரியாவிரதன் ஏவம் இவ்வாறு அபரிமிதா அபரீதமாக பல பலம் பராக்கிரம அவரது பராக்கிரமம் ஏகதா முன்னொரு காலத்தில் தூ பிறகு தேவ ரிஷி மாமுனிவர் நாரதர் சரணா அனுஷயன தாமரை திருவிடுகளை சரணடைந்து அணு அதன் பிறகு பதீத கீழே விழுந்து குண விசர்க உலக விஷயங்களுடன் ஜட இயற்கையின் முக்குணங்களினால் உண்டாக்கப்பட்ட சம்சர்கேனா தொடர்பினால் அனிர்விருதம் திருப்தி அடையாமல் இவ போன்று ஆத்மானாம் தனது மன்யமான அதுபோல் எண்ணி ஆத்ம தனது நிர்வேத துறவரமுடைய இதம் இது ஆக கூறினார். மொழிபெயர்ப்பு: அவர் தனது உலக செல்வங்களை முழுக்க துய்த்து கொண்டிருந்த வேளையில் ஒரு நாள் பிரியாவிரத மன்னன் மாமுனிவர் நாரதரை தான் முற்றிலும் சரணடைந்த கிருஷ்ண உணர்வு பாதையில் உண்மையில் இருந்த போதிலும் எவ்வாறு மீண்டும் உலகில் சிக்கல்களில் சிக்கிக் கொண்டேனே என்று சிந்திக்க தொடங்கினார்.
இதனால் அவர் மன நிம்மதி இழந்து அவர் முற்றும் துறந்த உணர்ச்சியில் பேசத் தொடங்கினார். பொருளுரை ஸ்ரீமத் பாகவதம் 1.5:17 கூறுகிறது, த்வக்த்வா ஸ்வதர்மம் சரணாம்புஜம் ஹரேர் பஜன்ன அபக்வோ அத பதே ததோ யதி யத்ரக்வா வா பத்ரம் அபூத் அமுஷ்ய கிம் கோவார்த்த ஆப்தோ பஜதாம் ஸ்வதர்மதக. பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்காக தனது உலகியற் செயல்களை துறப்பவன் கூட சில நேரம் முதிர்ச்சி இன்மையினால் தவறிவிடலாம். ஆயினும் அவன் வெற்றி பெறுவதில் எந்த விதமான ஆபத்தும் கிடையாது. மற்றபடி பக்தன் அல்லாஹ் தொழில் தர்மங்களில் மட்டுமே எப்போதும் ஈடுபட்டிருந்தான் என்றால் அவன் பெறப்போகும் நன்மை எதுவுமே இல்லை. அப்படியே ஒரு சிறந்த வைணவரை சரணடையும் ஒருவன் கிருஷ்ண உணர்வுக்கு இட்டுச் செல்லப்படுகிறான். காரணம் உணர்வு மயம் அல்லது உணர்தல் ஆகும். இவனும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் முதிர்ச்சி இன்மையினால் வீழ்ந்து விடலாம். அப்போது கூட அது உண்மையான வீழ்ச்சியாகாது. ஏனெனில் அவன் கிருஷ்ண உணர்வு என்னும் நிரந்தர சொத்தினை தன்னிடத்தே வைத்திருக்கிறான். ஒருவன் வீழ்ந்து விடுவதனால் அவனது முன்னேற்றம் சிறிது காலத்திற்கு தடைப்பட்டிருக்கும். உரிய காலத்தில் மீண்டும் அது வளர்ச்சி பெறும். பிரியாவிரத மன்னர் நாரத முனிவரின் உபதேசத்தின்படி வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதற்கு தொண்டு செய்து கொண்டிருந்த போதிலும் அவரது தந்தையின் விருப்பத்திற்கு இணங்க உலக விஷயங்களிடம் திரும்பி வந்தார். ஆயினும் உரிய காலத்தில் அவரது ஆன்மீக குருவாக நாரதனின் கருணையால் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் அவரது உணர்வு மீண்டும் தட்டி எழுப்பப்பட்டது. பகவத்கீதையில் 6.41 சுஷீனாம் ஸ்ரீமதாம் கேசவ யோக பிரஷ்டோ அபிஜாயதே என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பக்தி யோகத்திலிருந்து தவறி விழுபவனுக்கு மீண்டும் தேவர்களுக்குண்டான வளங்கள் அளிக்கப்படுகின்றன. இந்த உலகச் செல்வங்கள் அவன் தூய்த்து மகிழ்ந்த பிறகு மீண்டும் அவன் கிருஷ்ண உணர்வு பெறுவதற்கு செல்வந்த குடும்பத்தில் அல்லது மேன்மைமிக்க தூய அந்தனர் குடும்பத்தில் பிறப்பதற்கான வாய்ப்பு அவனுக்கு அளிக்கப்படுகிறது. பிரியாவிரதன் வாழ்க்கையில் உண்மையில் இதுதான் நடந்தது. உண்மைக்கு மிகச்சிறந்த சான்றாக விளங்குபவர் அவரே ஆவார். உரிய காலம் வந்தவுடன் அவர் தனது பௌதீக வளங்களையோ மனைவி மக்களையோ விரும்பவில்லை. மாறாக அவர்களை துறக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆகையினால் மகாராஜா பிரியாவிரதன் உலகியல் செல்வத்தை பற்றி விவரித்த பின்னர் சுகதேவ கோஸ்வாமி இஸ்லோகத்தில் துறவரத்திற்கான அவரது கருத்தினை பற்றி விவரிக்கிறார். தேவர்ஷி சரணானி அஷயனா என்னும் வார்த்தைகள் தேவரிஷி நாரதரை முற்றிலும் சரணடைந்த மகாராஜா பிரியாவிரதன் அவரது வழிகாட்டலின் கீழ் பக்தி முறைகள் மற்றும் ஒழுங்குமுறை விதிகள் அனைத்தையும் கடுமையாக பின்பற்றினார் என்று குறிப்பிடுகிறது. ஒழுங்குமுறை விதிகளை கடுமையாக பின்பற்றுவதை பற்றி ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் கூறுகிறார். தண்டல பிரமாணம் ஸ்தான் அனுபதிதா என்று ஆன்மீக குருவிற்கு உடனடியாக தனது வணக்கங்களை தண்டவத் அர்ப்பணித்து அவரது கட்டளைகளை கடுமையாக பின்பற்றுவதன் மூலம் ஒரு சீடன் வளர்ச்சி அடைகிறான். மகாராஜா பிரியாவர்தன் இவை அனைத்தும் ஒழுங்காக செய்து வந்தார். உலகில் இருக்கும் வரை ஒருவன் இயற்கை குணங்களில் பாதிப்பிற்கு குண விசர்க ஆளாக வேண்டி இருக்கிறது. பிரியாவர்த மன்னனிடம் செல்வ வளங்கள் அனைத்தும் இருந்த காரணத்தினால் அவர் உலகின் பாதிப்புகளிலிருந்து விடுதலை பெற்றுவிட்டார் என்று கூற இயலாது. உலகில் ஏழையும் சரி பணக்காரனும் சரி இருவரும் உலகியல் பாதிப்புகளின் கீழே இருக்கின்றனர். ஏனெனில் செல்வமும் வறுமையும் இயற்கையின் படைப்புகளே ஆகும். பகவத்கீதையில் 3.2 பிரிக்ருதே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசக என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜட இயற்கையின் குணங்களுக்கு ஏற்பவே நாம் பலன்களை அடைகிறோம். ஜட இயற்கை பௌதீக இன்பத்திற்கான வசதிகளை நமக்கு அளிக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் இது ரொம்ப பெருசா இருக்கு. நாளைக்கு பார்க்கலாம். ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும் இன்னைக்கு முடிக்கலாம். ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये.
வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। एवं अपरिमित बल पराक्रम एकदादो देवर्षि शरानुशयानुनु भगीद गुण विसर्ग संसर केनानिर्वृतं विवाद मानं मन्यमान आत्मनिर्वेद इदम् आहः। அவர் தனது உலக செல்வங்களை முழுக்க துய்த்து கொண்டிருந்த வேளையிலும் ஒரு நாள் பிரியாவிரத மன்னர் மாமுனிவர் நாரதரை தான் முற்றிலும் சரணடைந்து கிருஷ்ண உணர்வு பாதையில் உண்மையில் இருந்த பொழுது எவ்வாறோ மீண்டும் உலகியல் சிக்கல்களில் சிக்கிக் கொண்டேனே என்று சிந்திக்க தொடங்கினார். இதனால் அவர் மன நிம்மதி இழந்து அவர் முற்றும் துறந்த உணர்ச்சியில் பேசத் தொடங்கினார். ஸோ இப்போ அவரால் பிரியாவிரத மன்னர் எல்லாமே இருக்கு அவர். அப்ப செல்வத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லையா என்ன? பணக்காரங்களுக்கெல்லாம் துயரமே இல்லையா என்ன? அவங்களுக்கு வேறு விதமான துயரங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ செல்வம் இல்லாதவர்களுக்கு செல்வம் இல்லாத துயரம், செல்வம் இருப்பவர்களுக்கு வேறு பல துயரங்கள் உண்டு இல்லையா? ஒருத்தர் அங்கஈனமாக இருக்கிறவங்களுக்கு அங்கஈனம் என்பது துயரம் இல்லையா? அங்கமெல்லாம் கரெக்டாக இருக்கு இல்லையா? பாடி பகவான் கொடுத்தது இந்த உடல் நல்லா இருக்கு, ஆனா நம்ம கிட்ட சோம்பேறித்தனம் இருக்கக்கூடியது. ஸோ இதை நம்ம பக்தியில வரும்போது நல்லா புரிஞ்சுக்கலாம். அப்போ காலையில மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, இது இங்க இல்லை அந்த கிளாஸ்ல சொன்னாங்க, we are become lazy. ஸோ அதாவது இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறதுனால தான் நாங்கள்லாம் உட்காந்துருக்கோம், இல்லைன்னா கண்டிப்பா 5 மணிக்கு 6 மணிக்கெல்லாம் நாங்கள் எழக்கூடியவங்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, ஆனா இந்த இதுவுமே ஸ்பிரிச்சுவல் லேசினஸ். நம்ம இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோல படிக்கிறோம் இல்லையா, சுமந்த மத்தையோ மந்த பாக்கியம், அந்த கலியுகத்துக்கான குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம படிக்கிறோம். ஸோ அதுவுமே துயரம் தான். பக்தி செய்யும் பொழுது என்னெல்லாம் தடை கற்கள் வருதோ அதெல்லாம் துயரம் தான். இப்போ நேற்று ஸ்லோகம் எடுத்த நான் எனக்கு கூட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்கலையே, கொஞ்சம் ஃபாஸ்டா போயிட்டோமோன்ற ஒரு ஃபீலிங் இருந்தது. சரி, நாளைக்கு நம்ம மீண்டும் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசளவுல நேத்தே நினைச்சிட்டு, அதனால இன்னைக்கு மோர் தென் 30-40 மினிட்ஸ் இல்லையா, அந்த ஒரு ஸ்லோகம் சொல்றதுக்கே நமக்கு அவ்வளோ விளக்க உரை கொடுக்க வேண்டியதா இருந்தது. ஓகே, அதனால அந்த ஜஸ்டிஃபிகேஷன் நமக்கு நாமே ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். நாம கரெக்டா செய்யறோமா இல்லையான்றது நம்ம மனசுக்கே வரணும் இல்லையா? ஸோ எங்க நம்ம மிஸ் பண்ணிடுறோம்? ஃபாஸ்டா போறதுனால என்ன புண்ணியம்? ஒன்றும் கிடையாது. எந்த கோட்டையும் நம்ம கட்ட போறதும் கிடையாது இல்லையா? இப்ப நாம செய்த தவறு நாம நினைச்சு பார்க்கணும். இட்ஸ் நாட் எ வெரி பிளண்டர், அதாவது பாத்தீங்கன்னா பெரிய மிஸ்டேக்ன்ட்டு இல்லை, ஆனா அதுவும் தவறு தான். தவறு என்பது தவறு தான் இல்லையா? ஃபாஸ்டா போக வேண்டாமே, நிதானமா சொல்லி கொடுக்கலாமே இல்லையா? ஸோ இங்க கேட்கறதே நம்மள ரியலைசேஷனுக்காக தான். வாழ்க்கையில நாம இதெல்லாம் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் கேட்கிறோம். அதை கேட்கும் பொழுது அதை நல்ல முறையில நாம கேட்க ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி அதெல்லாம் நம்ம மனசுல பதிய ஆரம்பிக்கும். இங்க நாம எதுவும் சொல்றவங்க எதுவும் புதுசா ஒன்றும் சொல்ல போறது இல்லை, இருக்கிறத தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்ல போறோம் இல்லையா? ஆல்ரெடி ஆச்சாரியர் எல்லாம் உணர்ந்தறிந்து எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை நாம வாசிச்சு புரிஞ்சு நம்ம சொல்றதுதான் ரொம்ப முக்கியம். அவர் எவ்வாறு புரிஞ்சுக்கணுன்ற விதத்துல எழுதியிருக்காரோ அதை அவ்வாறே உணர்ந்தறிந்து நம்ம சொல்லணும். அதுதான் நாம அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு இல்லையா? சோ இங்கே பிரியாவர்தனம் என்ன நினைக்கிறார்? தான் இந்த இந்த பிரபஞ்சத்தையே ஆண்டுட்டு இருக்கார் இல்லையா? அப்படி ஆண்டுட்டு இருந்தாலும் செல்வ செழிப்புல எந்த குறையுமே இல்லை. ஆனாலும் அவர் முந்தைய வாழ்க்கை, அதாவது இந்த உலகை ஆள்வதற்கு முன்னாடி அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை இருந்தார் இல்லையா? எப்பொழுதுமே இறைவனுக்கு துண்டாற்றி கொண்டு நாரத மகரிஷிடத்துல அறிவுரைகள் எல்லாம் கேட்டு அதன் வண்ணமே அவர் செயல்படுத்தி கொண்டிருந்தார். அதையெல்லாம் அவர் இஸ் மிஸ்ஸிங் நவ் இல்லையா? அதை அவருக்கு இல்லாத ஒரு ஏக்கத்தை உண்டு பண்ணிக்கிறது. இந்த குடும்ப வாழ்க்கை சிக்கல்ல நம்ம விழுந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு இது அவருக்கு மனசுல வருது ஆக்சுவலி இல்லையா? கிருஷ்ண உணர்வு பாதையில் உண்மையில் இருந்த போதும், ஆனா இங்க வந்த பிறகு கூட அவரால் பக்குவமான முறையில இந்த பௌதீக வாழ்க்கையை அவர் கழித்து கொண்டிருந்தாலும் கூட மீண்டும் இந்த உலகாயுத சிக்கலில் நாம சிக்கிக் கொள்கிறோம். அதாவது அவ்வளவு பெரிய பரமஹம்ச நிலைக்கு இருக்கக்கூடிய ஒருத்தருக்கே இவ்வளவு ஆலோசனைன்னா நாம் எல்லாம் சாதாரண பிரஜைகள் தான் இல்லையா? நமக்கு எவ்வளவு புரிஞ்சுக்க முடியும்? எவ்வளவு நம்ம பக்குவத்தை எடுத்துட்டு வர முடியும்? அதெல்லாம் மிக மிக குறைவு. இதனால் அவர் மன நிம்மதி இழந்து அவர் முற்றும் துறந்த உணர்ச்சியில் பேச தொடங்கினார். அப்படின்னா ஆழ்ந்து சிந்தித்து
ஒருத்தர் வந்து தன்னுடைய தவறுகளை உணர்கிறார்கள் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பக்குவத்துல இருந்து அவர் வந்து பேசுறாரு இப்போ. ஓகே, ஸ்ரீமத் பாகவதம் ஆல்ரெடி நம்ம 5th சாப்டர்ல படிச்சிருக்கோம். ஓகே, வெக்வா ஸ்வதர்ம சரணாம்புஜம் ஹரே பஜன்ன அபக்வோ அதபதே ததோ யதிஹி யத்ரக்வ வாபத்ரம் அபூத் அமுஷ்யகிம் கோவார்த்த ஆப்தோ அபஜதாம் ஸ்வதர்ம தர்மதஹ. அதாவது பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்காக தனது உலகியற் செயல்களை துறப்பவன் கூட சில நேரம் முதிர்ச்சியின்மையினால் தவறிவிடலாம். இதுதான் உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்றது. அதாவது எல்லாத்தையுமே துறந்து இறைவனே கதி என்று இருக்கக்கூடியவங்க கூட சில சமயத்துல வந்து வில் மிஸ் இட் அவுட் இல்லையா. முதிர்ச்சி அது எதனால, பக்குவமற்ற தன்மையினால வந்து சில நேரத்துல வந்து நம்ம தவறி விடலாம். ஆயினும் அவன் வெற்றி பெறுவதில் எந்தவித ஆபத்தும் கிடையாது. அப்படிப்பட்டவன் வந்து வெற்றி கொண்டாலும், ஏன்னா அவனுக்கு இயற்கையிலே இருக்கக்கூடிய குணாதிசயம் என்பது அவனிடத்திலிருந்து எப்பொழுதுமே மாறுபடாது. ஸோ தவறுகள் அன்றாட வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய செயல்கள்ல எத்தனை தவறுகள் பண்றோன்றது வந்து அலசி ஆராயும் பொழுது நம்ம எவ்வளவு பக்குவமா இருக்கோன்றது, எந்த லெவலுக்கு நம்ம பக்குவமா இருக்கோன்றது புரிஞ்சுக்கலாம். ஒரு விதமான பக்குவம் என்னன்னாக்கா, இத்தனை தவறுகள் செய்யறோமேன்ற உணர்றதுக்கான அந்த ஞானத்தை பகவான் கொடுத்திருக்கார் இல்லையா. ஆனா இன்னொரு விதத்துல என் பக்குவம் வந்து குறைவாக தோன்றது எதுனாக்கா, இவ்வளவுமே புரிஞ்சுக்கக்கூடிய நம்ம ஏன் இதை வந்து தப்ப வந்து தவிர்க்க கூடாது, அதுவுமே பாவம் தானே அப்படின்னு உணரக்கூடிய திணை. ஒரு புறம் பக்குவம் வந்து நமக்கு வந்து உயர்வான நிலையிலிருந்து நமக்கு எடுத்துரைக்கிறது, இன்னொரு புறம் பக்குவமற்ற தன்மையாக நாம் இருக்கக்கூடியதுமே அதே பக்குவம் நமக்கு எடுத்துரைக்கிறது இல்லையா. ரெண்டு விதத்தையுமே நம்ம பாக்குறோம். புரியுறதா? ஹரே கிருஷ்ணா. கன்ஃபியூஷன் ஆகுதா? இப்ப நாம வந்து ஒரு பக்தி தொண்டுல இருக்கும் பொழுது நம்ம இன்றைக்கு நான் ஒரு செயல் செய்யறேன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு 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 பௌதிக செயல் தான். ஓகே, எப்பவுமே இறைவனை எண்ணிக்கொண்டு செய்யறோம். ஆனா அது செய்யும் பொழுது ஒரு ஃப்ளோல வந்து வெஜிடபிள் கட்டிங் எடுத்துக்கோங்க, ஒரு பாத்திரம் கழுவுறது எடுத்துக்கோங்க, அதே எடுத்துக்கோங்க இல்லையா. ஸோ நம்ம நல்லா பாத்திரத்தை அலம்பி அதை வந்து தொடச்சி அதை வந்து ஒரு மாதிரி ட்ரையான ஒரு பொசிஷன்ல எடுத்து நம்ம அழகா வந்து அந்த அலமாரியில வந்து அடுக்கி வைக்கிறோம் இல்லையா. ஈரத்தோடு வைக்கும் போது என்ன ஆகுது, அந்த இடத்துல ஈரப்பதம் வருது இல்லையா. அந்த ஈரப்பதத்தினால பூஞ்சி எல்லாம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபங்கஸ் எல்லாமே வருது இல்லையா. ஸோ அதனால வந்து அடுத்து கரப்பாம்பூச்சி, இதுக்கு எல்லாம் ஏதாவது ஒன்றுலேருந்து ஒன்று இதெல்லாம் நம்ம அலசி ஆராயணும். ஆனால் இது வந்து இதனுடைய விளைவுகளை பற்றி நம்ம யோசிக்காதப்ப எப்போ இருந்தோம், பௌதிக தளத்தில். அதை கழுவி அங்கே போட்டிருப்பா, அவ்வளோதான். அதை துடைக்கிறதா அதை பற்றிலாம் நம்ம பெருசாக நம்ம பார்க்கறதே கிடையாது இல்லையா. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பௌதிக பிளாட்ஃபார்ம். ஆனால் ஆன்மீக தளத்தில் இருக்கும் பொழுது ஒருத்தர் அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே வந்து தான் செய்யறது வந்து கரெக்டா செய்யணுமா இல்லைன்றதை வந்து பார்த்துட்டே வருவாங்க. ஓகே, எங்க தவறு வருதோ, ஒண்ணு வந்து சோம்பேறித்தனத்தினால அப்படியே கூட நம்ம என்ன பண்ணுவோம், வீல் ப்ரொசீட் ஃபர்தர். இல்லைன்னாக்கா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தவறுன்று தெரிஞ்சே கூட நம்ம செய்யக்கூடிய சில காலகட்டங்கள் வரும் இல்லையா. சிலது வந்து நம்ம அறியாமல் ஐயோ இதை செய்யவே கூடாதுன்னு நினைச்சுட்டே இருந்திருப்போம், ஆனா அந்த தவறை நாம கண்டிப்பா செய்திருப்போம் இல்லையா. இப்படிப்பட்ட பாவத்துல இருந்து நாம வந்து செயல்படும் பொழுது இதெல்லாம் நாம் எப்படி அலசி ஆராய்கின்றோம். பக்தியினுடைய பக்தி செயலால நம்ம புத்தியும் வந்து கூர்மையாகிறது இல்லையா. அந்த புத்தி வந்து நாம் எதெல்லாம் பர்ஃபெக்டா பண்ணமோ அப்படிங்கறத வந்து உயர்வான ஸ்தானத்தையுமே நமக்கு எடுத்துரைக்கும். அதே புத்தி வந்து நம்ம எங்கெல்லாம் நம்ம வந்து தவறுகள் இழைத்து நம்ம கீழே தள்ளப்படுறோன்றதையுமே எடுத்துரைக்கும். இந்த ரெண்டு நிலைகளுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். புரிஞ்சுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. யாருமே இல்ல மாதாஜி. எப்படியோ ஒரு சிறந்த வைணவரை. சோ அந்த மாதிரி மற்றபடி பக்தன் அல்லாதவன் தொழில் தர்மங்களில் மட்டுமே எப்பொழுதும் ஈடுபட்டிருந்தான் என்றால் அவன் பெறப்போகும் நன்மை எதுவுமே கிடையாது. இதுதான் நான் முதல்ல சொன்ன அந்த பௌதிகவாதி. ஓகே, மியூட்ல இருந்துருங்க. நீங்க அன்மியூட் பண்ணி பேசினாலும் மீண்டும் மியூட்டுக்கு போயிடுங்க. வீட்டுல மிக்சி சவுண்ட் எல்லாம் வருது. ஓகே, சோ ஒண்ணு பௌதிக தளத்துல அவனுக்கு விளைவுகள் பத்தி எதுவுமே தெரியாது. அவனுடைய இலக்கு எல்லாமே பௌதிக இலக்கு, அவ்வளவுதான். பௌதிகத்துல அவன் எவ்வளவு அதுல இருந்து நன்மை அடைகின்றான், அது நம்மளுடைய கோட்டாவே கிடையாது. அந்த பாட்டுல நம்ம போகவே வேண்டாம். ஆனா ஒரு காலகட்டத்துல நாம அது மாதிரி இருந்திருக்கோம். ஆனா இப்போ வந்து இந்த ஆன்மீக தளத்துக்கு வந்த பிறகு நாம் இன்னும் ஆன்மீக தளத்தை முழுமையா அடையலை. இன்னும் ப்ரோக்ரஸிவா போயிட்டே இருக்கும். அன்றாட பயிற்சி பண்ணிட்டே இருக்கும். பகவான் நமக்கு எப்ப அந்த பக்குவத்தை கொடுப்பாரு, ஒரு செயலிலுமே ஒரு படிப்பினையை வந்து கொடுத்துட்டே இருப்பார். ஆனா அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து யார்கிட்ட இருந்து கிடைக்குது நமக்கு,
பகவானுடைய கிருபையும் குரு பரம்பரானுடைய கிருபையால தான் நமக்கு கிடைக்கிறது. ஓகே, ஸோ எப்படியோ ஒரு சிறந்த வைணவரை சரணடையும் ஒருவன் கிருஷ்ண உணர்வுக்கு இட்டு செல்லப்படுகிறார். நாம் எல்லாரும் அந்த மாதிரி தான் என்என்டி பிரபுஜினுடைய மெர்சினால நாம் இந்த இதுல வந்தோம் இல்லையா. காரணம் உணர்வு மயம் அல்லது உணர்தல் ஆகும் இல்லையா. நாம ஏன்னா ஒரு அந்த கிருஷ்ண உணர்வு பாதையில செல்றதுக்கான அந்த பாக்கியம் வந்து அந்த நபரால நமக்கு கிடைக்க பெற்றது. அதை உணரக்கூடிய பக்குவம் நமக்கு கிடைச்சது. இப்ப நாம் ஒரு க்ஷணமே நினைக்கிறோம் என்என்டி பிரபுஜி நமக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கலன்னா நம்ம கண்டிப்பா கிருஷ்ண பக்தி இயக்கத்துல இருந்திருக்க மாட்டோம், வேற எங்கேயாவது இருந்திருப்போம். ஆனா இப்ப நாம அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உணர்வு, பக்தி உணர்வு என்பது அவருடைய கிருபையால தான் கிடைச்சது அப்படிங்கறத வந்து நாம மனஸ்பூர்த்தியா நம்ம உணர வேண்டும். இவனும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் முதிர்ச்சியின்மையினால் வீழ்ந்து விடலாம் இல்லையா. ஆரம்ப கட்டத்துல இது எப்ப நடக்கும்னா கனிஷ்ட அதிகாரி நிலையில நடக்கக்கூடிய ஒன்று. ஓகே, சோ கனிஷ்டா, மத்தியமா, உத்தமா இதெல்லாம் நம்ம எப்படி டெஃபினிஷன் பண்றோம், நிறைய வாட்டி நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா. நிறைய வாட்டி நம்ம எல்லாருமே படிச்சதுதான். கனிஷ்டா என்ன பண்ணுவான், அவனுக்கு கோயில் வழிபாடு, பகவான் என்றால் வந்து அர்ச்ச விக்கிரக ரூபம் தான், வேற எந்த அதாவது பிரத்யட்சமா அவனை பார்க்கக்கூடிய ஒன்றதுல மட்டும்தான் அவனை வந்து அவனுடைய ஞானம் அவ்வளவுதான், அவனுக்கு புத்தி கூர்மை அவ்வளவுதான், அவனுடைய நம்பிக்கையும் அவ்வளவுதான் இல்லையா. இறைவன் கோயில்ல இருக்கார், அது மட்டும்தான் அவன் நம்புவான். மத்திய அதிகாரி வந்து இறைவனுடைய குவாலிட்டிஸ் தெரியும், எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய அதை வந்து அவனால அதாவது பெரிய நம்பிக்கை கொண்டு அவன் வந்து ஏற்றுக்குவான். மேலும் வந்து அந்த நம்பிக்கையில எந்த ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா டீவியேஷனே இருக்காது. அப்படின்னா ஒரு டவுட்ஃபுல்லா நம்பிக்கை, இறைவன் இருக்காரா இல்லையான்றதெல்லாம் இருக்காது. ஸ்திரமாக இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்கார் அப்படிங்கறது வந்து அடிச்சு வந்து அவனுடைய மனசுல பதிஞ்சிருக்கும். ஓகே, ஆனா அவனால வந்து எல்லா இடத்துலயுமே விளக்கு உரைகள் கொடுக்க முடியாது இல்லையா. டிபேட்டுன்னு போகும்போது சிலதெல்லாம் அவனால வெல்ல முடியும், சிலது கண்டிப்பா அவனால வெல்ல முடியாது. அப்படின்னா இன்னும் அந்த ஞானத்தை பெறக்கூடிய மார்க்கத்துல வந்து இன்னும் கொஞ்சம் அவன் முன்னேற்ற பாதைக்கு போகணும் இல்லையா. கம்ப்ளீட் ஃபெய்த், உத்தமர் வந்து முழு ஞானத்தையும் பெற்றிருப்பாங்க, அதே மாதிரி அவனுக்கு முழு நம்பிக்கையும் இருக்கும் உத்தம அதிகாரிக்கு இல்லையா. சோ அதுதான் இந்த இடத்துல பார்க்கணும். இந்த கீழே விடக்கூடியவன் யாருன்னாக்கா கனிஷ்ட அதிகாரி தான். சோ முதிர்ச்சியின்மை யாருக்கு இருக்கும்னாக்கா கனிஷ்ட அதிகாரி. அப்பொழுது கூட அது உண்மையான வீழ்ச்சியா இருக்காது. ஏன்னா அவன் அந்த அளவுக்கு என்ட்ரி ஆனவனை வந்து பகவான் என்னைக்கு கைவிற்ற மாட்டார். மீண்டும் வந்து ஒரு பக்தருடைய கருணையால அவன் வந்து பக்குவமடையத்துக்கான மார்க்கம் வந்து கிடைக்கும். ஏனெனில் அவன் கிருஷ்ண உணர்வு என்னும் நிரந்த சொத்தினை தன்னிடத்தை வைத்திருக்கிறான். ஸோ இது வந்து அந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான மார்க்கத்துக்கு ப்ரோக்ரஸிவா போயிட்டே இருக்கும் பொழுது அவங்களுக்கு அது வந்து பக்குவம் என்பது அடையும். இது வந்து மத்தியம் அதிகாரி நிலையில நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒருவன் வீழ்ந்து விடுவதனால் அவன் முன்னேற்றம் சிறிது காலத்திற்கு தான் தடைப்படும். உரிய காலத்தில் மீண்டும் அது வந்து வளர்ச்சி பெறும். எங்க விட்டோமோ அங்கிருந்து அவங்க தொடங்குவாங்க. பிரியாவிரத மன்னர் நாரத முனிவரின் உபதேசத்தின்படி வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதற்கு தொண்டு செய்து கொண்டிருந்த போதிலும் அவர் தந்தையின் விருப்பத்திற்கு இணங்க உலக விஷயங்களிடம் திரும்பி வந்தார் இல்லையா. பெற்றோர் வார்த்தை கேட்கணும். ஆயினும் உரிய காலத்தில் அவரது ஆன்மீக குருவான நாரதரின் கருணையால் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் அவரது உணர்வு மீண்டும் தட்டி எழுப்பப்பட்டது இல்லையா. சொல்பம் அபியசிய தர்மஷ்ய. ஸோ ஐ திங்க் நேற்று கிளாஸ்ல அதை தான் ஒரு உதாரணமா சொல்ல முடிஞ்சது எனக்கு. அஜாமிலன் சிறு வயதில் அவன் செய்த பக்தி தொண்டு, தன்னுடைய தந்தைக்கு ஆற்றிய அந்த சேவை இல்லையா, பக்தியில வந்து புஷ்பத்தை எடுத்துட்டு வர்றது இதெல்லாமே வந்து தொண்டு தான். எந்த சேவை, ஈவன் ஸ்லோகம் எழுதுறது கூட தொண்டுன்னு என்என்டி பிரபுஜி வந்து முந்தைய கிளாஸ்ல சொல்லிட்டு இருந்தார். நீ எந்த தொண்டுமே செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னாலும் உட்கார்ந்து ஒரு ஸ்லோகத்தை படிச்சு எழுது. ஓகே, அதுவே வந்து இறை தொண்டு. ஓகே, ஸோ சுஷீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக சிரஷ்டோ அபி ஜாயத்தே. அதாவது பக்தி யோகத்திலிருந்து தவறி விழுபவனுக்கு மீண்டும் தேவர்களுக்கு உண்டான வளங்கள் அளிக்கப்படுகின்றன. அப்படின்னா நல்ல செல்வந்தருடைய வீட்டுல பிறக்கிறதுக்கும் இல்லைனாக்கா ஞானம் பெற்ற ஒரு வீட்டுல பிறக்கிறதுக்குமே அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அப்படின்னா பக்தியில முழுமையடையாத யோகி. ஓகே, இந்த உலக செல்வங்களை அவன் தூய்த்து மகிழ்ந்த பிறகு மீண்டும் அவன் கிருஷ்ண உணர்வு பெறுவதற்கான செல்வந்த குடும்பத்தில் அல்லது மேன்மைமிக்க தூய அந்தன குடும்பத்தில் வந்து பிறப்பதற்கான வாய்ப்பு அவனுக்கு அளிக்கப்படுகிறது. பிரியாவிரதன் வாழ்க்கையில் உண்மையில் இதுதான் நடந்தது. இவ்வுண்மைக்கு மிகச் சிறந்த சான்றாக விளங்குபவர் அவர் ஒருவரே, அதாவது அவரே ஆவார் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டது இந்த பர்பட்ல. ஓகே, உரிய காலம் வந்தவுடன் அவர் உள்ளுக்குள்ள வந்து அந்த எழுச்சி வருது இல்லையா. இனிமே ஏதாவது ஒரு செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட் வந்த பிறகு இனிமே இங்க என்ன அனுபவிக்கிறதுக்கு இருக்கிறது ஆல்ரெடி உணர்ந்தறிந்ததுதான்
ஆனா ஒரு கடமைக்காக இந்த வாழ்க்கையை ஏற்ற பிறகு அந்த கடமை முடியக்கூடிய தருணம் இது அவருக்கு இல்லையா? அதனால்தான் அந்த விழிப்புணர்வு என்பது உள்ளுக்குள்ள பகவான் வந்து அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுப்பார். எந்த காலத்துல என்ன செயல் செய்யணும்ன்றது வந்து நமக்கு வழி நடத்துபவரே அவர்தான். அதனால அந்த உணர்வு என்பது இங்க பிரியாவர்தனுக்கு வந்து ஏற்படுகிறது. ஓகே ஓகே. மேலும் இவ்வுண்மைக்கு மிகச் சிறந்த சான்றாக அவர்தான் விளங்குகிறார்னு இந்த பதத்துக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி நிறைய பேருக்கு உண்டு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த ஸ்டோரி, இந்த கதாபாத்திரத்துல வந்து அவருக்கு வந்து இருக்கிறது என்பது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. உரிய காலம் வந்தவுடன் அவர் தனது பௌதீக வளங்களையோ மனைவி மக்களையோ விரும்பவில்லை. மாறாக அவர்களை துறக்க வேண்டும் என்று விரும்பினார். சோ அப்படின்னா துரத்தல் என்பது இந்த பந்தங்களிலிருந்து துறக்கிறது, அவங்களையே துறக்கிறது கிடையாது. அது பின்னாடி வரும். அதாவது அந்தந்த வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாச காலம் அந்த காலகட்டங்களுக்கு உரித்தானது. சோ சந்நியாசமும் வானப்பிரஸ்தமும் வந்து எல்லா கால நேரத்துக்குமே தகுதியானது கிடையாது. சோ இப்ப கலியுகத்துல அதை நம்ம செய்யவே முடியாது. ஆகையினால மகாராஜா பிரியவர்தன் உலகியல் செல்வத்தை பற்றி விவரித்த பின்னர் சுகதேவ் கோஸ்வாமி ஸ்லோகத்தில் துறவரத்திற்கான அவரது கருத்தினை வந்து விவரிக்கிறார். ஆக்சுவலி தேவர்ஷி சரணாயுஷ்யன, அதாவது வார்த்தைகள் தேவர்ஷி நாரதரை முற்றிலும் சரணடைந்த மகாராஜா பிரியவர்தன் அவரது வழிகாட்டுதலின் கீழ் பக்தி முறைகள் மற்றும் ஒழுங்குமுறை விதிகள் அனைத்தையும் கடுமையாக பின்பற்றினார் என்று கூறப்படுகிறது. வாழும் காலத்திலேயே அவர் பக்தனாக தான் இருந்தார். மேலும் வந்து அவருடைய வாழ்க்கையிலுமே வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புகள் இன்றி தன்னுடைய கடமையை ஆற்றினார் இல்லையா, பக்தி கொண்டு. அதனால் அவர் வந்து பௌதீக குணங்களால் வந்து அவர் வந்து தாக்கப்படவில்லை. ஆனால் பௌதிக பந்தத்திலிருந்து வெளியேறணும்னு நினைக்கிறார் இல்லையா, முழுவதுமாக தன்னையே வந்து இறைவனுக்கு சமர்ப்பிக்கணும்னு நினைக்கிறார். ஸோ அதை வந்து மீண்டும் வந்து ஆனா முதல்ல அந்த வேலை தான் செய்துட்டு இருந்தார், அதை மீண்டும் தொடரணும்ன்ற அந்த எண்ணம் வந்து அவருக்கு வருகிறது. மேலும் ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் சொல்றார், தண்டல பிராணாமாஸ் தான் அனுபதித என்று. அதாவது ஆன்மீக குருவுக்கு உடனடியாக தனது வணக்கங்களை தண்டவத் இல்லையா, தண்டவத்னா ஒரு ஸ்ட்ரெயிட்டா நின்று இருக்கக்கூடிய ஒரு கோலை வந்து நம்ம அப்படியே நிக்க வைக்க முடியாது, சப்போர்ட் இல்லாம. நீங்க நிக்க பார்த்தா கூட அப்படியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன ஆயிடும், விழுந்துடும் இல்லையா. ஃபுல் தண்டவத் என்றால் எந்த சாஷ்டாங்கம் என்று பொருள் ஆக்சுவலி. ஓகே, அவரது கட்டளைகளை கடுமையாக பின்பற்றுவதன் மூலம் ஒரு சீடன் வளர்ச்சி அடைகின்றார். மகாராஜா பிரியவர்தனுமே இதனை ஒழுங்காக செய்து வந்தார். உலகில் இருக்கும் வரை ஒருவன் இயற்கை குணங்களின் பாதிப்பிற்கு இல்லையா ஆளாக வேண்டி இருக்கிறது. கண்டிப்பா நம்ம என்னதான் இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு மனசுல இருந்தாலுமே சில குடும்ப சூழ்நிலைகளுக்காக நாம் என்ன பண்றோம், அவங்களுடைய விருப்பத்திற்கேற்றவும் நாம் செயல்பட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றோம். ஆனால் அந்த பாவம் எப்படி இருக்கணும்னாக்கா, இது நிமித்த மாத்திரம் இவர்களுக்காக ஆற்றுகின்றோம், தனக்கானது கிடையாது, தன்னுடைய நம்பிக்கை எப்பொழுதுமே ஸ்திரமானது என்ற அந்த பாவத்தை கொண்டு நாம் ஆற்றணும். அனைத்துமே இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய கட்டளையாக ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும். கடமை நிமித்த மாத்திரம். பிரியாவர்த மன்னனிடம் செல்வ வளங்கள் அனைத்தும் இருந்த காரணத்தினால் அவர் உலகத்தின் பாதிப்புகளிலிருந்து விடுதலை பெற்றுவிட்டார் என்று கூற இயலாது இல்லையா. ஏழைக்கும் சரி பணக்காரனுக்கும் சரி இருவருக்குமே உலகியல் பாதிப்புகள் உண்டு. அவரவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எதை அவர்கள் பாதிப்பாக கருதுகிறார்கள் என்பது அந்த ஜீவனுக்கு மட்டும்தான் புரியும் இல்லையா. சோ எல்லாமே இருக்கு, வெளிப்புற தோற்றத்தை இருந்து பார்க்கலாம் எல்லாம் இருக்குன்னு, ஆனா உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள எவ்வளவு கஷ்டங்கள் இருக்குன்றது அந்த நபருக்கு மட்டும்தான் தெரியும். ஏனெனில் செல்வமும் வறுமையும் இயற்கையினுடைய படைப்புகள் தான் இல்லையா. ஒருத்தன் அதிகமான பாவ கர்மங்கள் செய்திருந்தால் அவன் அடுத்த பிறவில வந்து ஏழையாக பிறக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகின்றான். நன்மைகள் செய்திருந்தால் அவன் வந்து செல்வ வளத்தோட பிறக்கிறான். இதுதான் பேசிக் கிரைட்டீரியாவும் கூட இல்லையா. அதனால கஷ்டப்படுறது வந்து ரெண்டு பேருமே. அப்படின்னா அந்த செல்வ வளத்தோட பிறந்தவனுக்கு வேற பாவ கர்மங்கள் அவன் செய்திருக்க மாட்டானா, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். ஓகே, அந்த பாவ கர்மங்களை அவன் செல்வந்தனாக இருந்தாலும் அதை அனுபவித்துதான் ஆகணும். சோ அப்படியும் நம்ம பார்க்கணும். பிரகிருதி கிரியமானானி குணை கர்மாணி சர்வசக அகங்கார விமூடாத்மா கர்த்தாகமிதி மன்னியத்தே அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா, பகவத்கீதையில வந்து படிக்கிறோம். சோ அனைத்துமே இந்த இயற்கை குணங்கள் தான் நமக்கு வந்து செயல்படுத்துறது. ஜட இயற்கையின் குணங்களுக்கு ஏற்பவே நாம் பலன்களை அடைகின்றோம். ஏன்னா நம்முடைய செயல்களும் அவ்வாறு எடுத்து செல்லப்படுகிறது. நாம் எந்த குணாதிசயத்தோட நாம வந்து நம்முடைய செயல்பாடுகளை செய்கின்றோமோ அதனுடைய விளைவுகள் சத்துவத்துல இருந்து செயல்படும் போது நன்மையும், தமசுல இருந்து செயல்படும் பொழுது வந்து அதாவது நம்ம கட்டுண்ட நிலையும், ரஜஸ் கூட அதே மாதிரிதான் இல்லையா, பாதிப்பு வலியும் வேதனையுமே நம்ம கண்டிப்பா அனுபவிப்போம். ஜட இயற்கை பௌதிக இன்பத்திற்கான வசதிகளை நமக்கு அளிக்கிறது.
இல்லையா? ஸோ இதுதான் இந்த ஜட இயக்கத்தினுடைய குவாலிஃபிகேஷன். ஸோ இவ்வாறு நாம வந்து படிக்கிறோம். ஓகே, வாஞ்ச கல்பதாருத்யேஷ கிருபா சிந்துப்யேவ ச பதீதானாம் பாவனேபியோ விஷ்ணவேபியோ नमो नमः। सॉरी, अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे।